வந்துட்டு வந்துட்டனே. சூப்பரா இருக்கு மாதாஜி, பூவெல்லாம் வச்சு ஆமா ரொம்ப அழகா கோர்த்து வச்சிருக்கிறீங்க மாதாஜி. நீ விளக்கு மறந்து போயிட்டேன். சூப்பரா இருக்கு மாதாஜி, பூவெல்லாம் வச்சு ஆமா ரொம்ப அழகா கோர்த்து வச்சிருக்கிறீங்க மாதாஜி. நீ விளக்கு மறந்து போயிட்டேன். ఇది అది నెయ్యి దీపం ఒకటి మర్చిపోయి వచ్చేస్తున్నా, కొంచెం ఇస్తావా ప్లీజ్ మా. థ్యాంక్ యూ. எடுத்துட்டு வரது வந்துட்டேன். விளக்கு யசோதமும் கிருஷ்ணரும் விக்கிரகமா இருக்காங்களா மாதாஜிங்க? யசோதா. ஆமா ஆமா விக்கிரகம். அது நம்ம மாயாப்பூர் அங்கெல்லாம் போனா கிடைக்கும் பிரபு. இது கெட் திஸ் ஆக்சுவலி எனக்கு இது நம்ம என்என்டி பிரபுஜி ஃபர்ஸ்ட் டைம் வரும்பொழுது கிஃப்டா கொடுத்த இது அது. சரி போல். அதனால அன்னையில இருந்து மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெய் விளக்கு வந்து மண் விளக்குல காமிக்கலாமா இல்ல வந்து நம்ம எப்பவுமே காமிக்கிற அதுல காமிக்கலாமா மாதாஜி? மாதாஜி பகவான் வந்து இதுலயே பண்ணுன்னு எதுவுமே சொல்லல. இருக்கிறதுல நம்ம எது வேணாலும் பண்ணலாம் மாதாஜி. மனசு சுத்தம், யூஸ் பண்ணக்கூடிய வஸ்துக்களும் வந்து சுத்தமா இருந்தா போதும். இப்படிதான் பண்ணணும்னு இல்லை. சிலதெல்லாம் வந்து வைப்ரேஷன் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு மண்ணுலயும் நம்ம விக்கிரகங்களே நம்ம வந்து எத்தனை மண்ணுல பண்றோம் இல்லையா? அப்புறம் பெயிண்டிங்ல இருக்கு, அடுத்து வந்து கல்லுல பண்றாங்க, அடுத்து வந்து மெட்டல்ல பண்றாங்க இல்லையா? பஞ்சலோகத்துல பண்றாங்க, அப்புறம் வெள்ளியில பண்றாங்க, தங்கத்துல. இது எல்லாமே வந்து நம்ம பண்றோம். ஆனா எல்லாமே வந்து பகவான் தான் இல்லையா? அதனால அதுல ஒன்னும் ப்ராப்ளமே கிடையாது. நீங்க எப்படி மனசுல அளவுல நீங்க நல்லபடியா நினைச்சுட்டு பண்ணுங்க, அது போரும் மாதாஜி. ஓகே, தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஜெயராத மாதவ பாடிடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அந்த வத்தி வர்றதுக்குள்ள, அதுக்கப்புறம் நமாமீஸ்வரர் வந்தாச்சு. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. தேங்க்யூ ஸோ மச். தாமோதராஷ்டகம் பயிலேறு. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், எல்லாருமே பாடுங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் பாடுவோம் சேர்ந்து, ஒரேடியா தான் பாடணும். ஸோ நான் பாடி நீ பாடி வேண்டாம், இது மட்டும். ஓகே, எல்லாரும் பாடுவோம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலஜமானம். பாடுங்க எல்லாருமே. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த குண்டலம் பிரஜமானம் யசோதா பராமృష్టమత్యంత యశోదాభియో రుదంతం ముహోర్నేత్ర యుగ్మం రుజంతం కరాంబోజయుగ్మేన శాటంకనేత్రం ముహుశ్వాసకం శ్రీరేకాంకకంతా శ్రీతగ్రైవం దామోదరం భక్తివర్ధనా స్వఘోషం నిమజ్జంతం అఖ్యాపయంతం తనీసిదగ్నేషు భక్తైజితత్వం పునః ప్రేమతస్తం చతావృతివంతే
परं देव मोक्षं वा मोक्षावधिं वा न चान्यं वरेहं वरेसात् अपि इदं देव पूर्णात् गोपालबालां सदा किमनश्या अभिलाषां किमन्यै इदं ते मुगाम्बोजम् अत्यन्तनीलैः वृतं कुण्डलैः स्निग्धा रक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बारक्ताधरं मे अनन्या विराष्टं कालं लक्षलाभैः नमो देव दामोदर अनन्त विष्णु प्रसीद प्रभो दुःख जलातिमातम् कृपादृष्टिदृष्ट्या देवीनं पदानु द्रक्ष्मेशममद्यं द्राक्षदृष्ट्या पादौ कृतौ च प्रेमभक्तिं प्रियस्य नमो च ग्रहवरमे स्थिततामोदरेः स्तुदाम्ने स्फुरा दीप्तिदाम्ने प्रदीप्तिदाम्ने प्रदीप्तिदाम्ने योतराये विश्वस्य धाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलायै देवाय तोभ्यम् प्रियायै नमो नन्तलीला देवाय तुभ्यम् हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे राम हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम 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 हरे हरे பாடுங்க எல்லாரும் हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे
हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा நம்ம हरे हरे कृष्णा माता जी हरे कृष्णा எல்லாரும் என்னோட சேர்ந்தே பாடிடுங்க. ஏன்னா நம்ம செப்பரேட் பாடுறதுக்கு டைம் இருக்காது நமக்கு. ஓகேங்களா? ஜெயராதா மாதம் மட்டும் நம்ம ரிப்பீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜெயராதா जय राध माधव कुंज बिहारी जय माधव कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन गिरिवरधारी यशोदनन्दन कंचन जन रंजन नंदन ब्रज रंजन धीरा वनचारी धीरा वनचारी जय राध माधव कुंज बिहारी कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
हरे राम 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 हरे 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Rama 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 Hare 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama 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 Hare Hare हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा Hare Krishna Hare Krishna Mataji Pranam हरे कृष्ण माता जी வாழ்க வளமுடன் ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய नमो भगवते वासुदेवाय Om ஓம் Namo நமோ பகவதே வாசுதேவாய नारायणं नमस्कृत्यां नारायण नमस्कृत्य चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं उदीरयेत् नित्यं भागवते नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु सेवयाम् नित्यभागवतसेवया भवत्य उत्तमश्लोके भगवती उत्तमश्लोके भवती नैस्तिके भक्तिर्भवतिनस्तुते Reading from Bhagavatam, 4th canto, 29th chapter, sloka 42. ஆமா ஆமா ஆமாம்மா நான் வாங்கி சொல்லிட்டேன் இவங்க வாங்காம நான் ஒண்ணும் பண்ண முடியாதுமா எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன் நான். पुष्प माताजी वासिक प्रजापति पतिः साक्षात् भगवान् गिरिशो मनुः दक्षादय प्रजात्यक्ष नैष्टिकाः सनकायतः मरीषिरत्रि अङ्गिरसौ पुलस्तय पुलः क्रतुः प्रभुर्वशिष्ठ इति येदे मत्अन्धा ब्रह्मवादिनः अद्याभिवाचस्पदयस्तपो विद्या समाधिभिः
பஷ்யந்தோ அபினா பஷ்யந்தி பஷ்யந்தம் பரமேஸ்வரம். हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। प्रजापति साक्षात् भगवान् गिरिशो मनुः तथा तय प्रजात्यक्ष नैष्टिकाः सनकादयः मरीषिरद्रियङ्ग्रिशौ पुलस्त्य पुलः क्रतुः भृगुर्वसिष्ठ इति एते मत्तन्दा ब्रह्मवादिनः अत्याभिवाचस्पदयस् तपो विद्या समाधिभिः पश्यन्तोऽपि न पश्यन्ति पश्यन्तं परमेश्वरम्. பிரஜாபதிகி பிரம்மதேவன் பிரஜாபதிகள் அனைவருக்கும் தந்தை, சாட்சாத் நேரடியாக பகவான் ஆற்றல் மிக்க கிரீசக சிவபெருமான், மனுகு மனு தக்ஷ ஆதய மன்னர் தட்சனால் தலைமை தாங்கப்பட்ட பிரஜா அத்தியட்சாக மனித இனத்தை ஆட்சி செய்வோர், நைஷ்டிகா உறுதிமிக்க பிரம்மச்சாரிகள், சனக ஆதயக சனகரின் தலைமையின் கீழ் மரிசி அத்ரி அங்கிரசேன அத்ரி மற்றும் அங்கிரசுகு புலஸ்திய புலகர் கிரது புருகு வசிஷ்டர் இது இவ்வாறு ஏதே அவர்கள் அனைவரும் மத்தந்தா என்னோடு சேர்த்து பிரம்மவாதினக அந்தணர்கள் வேதங்களை நன்குணர்ந்தோர் அத்தியாபி இன்று வரை வாசபதைய எடுத்து செல்வதில் தேர்ந்தவர்கள் தபக தவம் வித்யா அறிவு சமாதிபி தியானத்தினால் பஷ்யந்த கண்டு உணர்ந்து அபி இருந்த போதிலும் ந பஷ்யந்தி அறிய முடியாத பஷ்யந்தம் காண்பவர் பரம ஈஸ்வரம் முழு முதற் கடவுள். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பிரஜாபதிகள் அனைவரின் தந்தையான ஆற்றல் மிக்க பிரம்மதேவன் சிவபெருமான், மனு, தட்சன் மற்றும் மனித குலத்தினை ஆளும் புரர், சனகர், சனாதனர் உள்ளிட்ட 4 பிரம்மச்சாரி முனிவர்கள், மாமுனிவர்களான மரிசி, அத்திரி, அங்கிரஸ், புலஸ்தியர், புலகர், கிரது, பிருது மற்றும் வசிஷ்டர், நாரதர் உள்ளிட்ட இவர்கள் அனைவரும் உயர்ந்த அந்தணர்கள் என்பதோடு நாங்கள் அனைவரும் வேத இலக்கியங்களை ஆதாரபூர்வமாக எடுத்துரைக்கும் வல்லமை பெற்றவர்களும் ஆவோம். நாங்கள் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் எங்களது தவமும் தியானமும் கல்வியுமே ஆகும். நாங்கள் அடிக்கடி காணும் முழுமுதற் கடவுளை பற்றி பல வழிகளில் வினவி அறிந்தும் கூட அவள் இன்னும் அறிந்து கொள்ள முடியவில்லை. பொருளுரை. சமுதாயவியல் பற்றிய மூடத்தனமான டார்வின் சித்தாந்தத்தின்படி 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு தற்கால மனித இனத்தின் முன்னோர்கள் யாரும் இந்த பூமியில் தோன்றியது இல்லை. ஒரு இடத்துல உட்காருங்க. நல்லா பரிணாம வளர்ச்சி அது கூறுது. அதே இடத்துல அந்த இடத்துல இப்ப வாய்ஸ் கரெக்டா வருது. இந்த இடத்துல உட்கார்ந்து வாசிங்க. நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி உங்களுது. ஏனெனில் பரிணாம வளர்ச்சி. ஓகேமா, ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படியா பார்த்தா சரி மாதாஜி. மறுபடியும் போயிடுது. ஜெயந்தி மாதாஜி மாதாஜி. ஏனெனில் பரிணாம வளர்ச்சி அப்போது மனித இன மாதாஜி கேட்கலையா மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிறேன். நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதனால ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. கிருஷ்ண உணரில் வளர்ச்சி அந்த பக்தர்கள் ஒன்று கூடி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்டல் மற்றும் ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வாழ்கின்ற இடத்திலேயே இயலக்கூடியது. பிருந்தாவனம் போன்ற புனித இடங்களில் பகவானின் பல பக்தர்கள் அவரது பெருமைகளை பேசுவதிலும் கேட்பதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கின்றனர். இது போன்ற தூய பக்தர்கள் கூடி வாழும் இடத்தில் அவர்கள் வாய்களிலிருந்து தொடர்ந்து வரும் அமிர்த நதி
பிரவாகத்தினை ஒருவன் கேட்கும் வாய்ப்பை கிடைக்க பெற்றான் என்றால் கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது மிகவும் எளிதாகிறது. பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் எண்ணுதற்கரிய உய்வினை அடைகிறான். உடற்கருத்துடையவனாக ஒருவன் இருப்பதால் அவன் பசி, தாகம், பயம், சோகம், மோகம் போன்ற வேதனைகளை அனுபவிக்கின்றான். அப்படியின்றி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதிலும் ஓதுவதிலும் ஈடுபடும் பொழுது அவன் உடல் பற்றி சிந்தனையை கடந்தவனாகிறான். பகவத் குணானுகதன ஸ்வரண வியாக்ரா சேதச என்பதற்கு பகவானின் பெருமைகளை கேட்கவும் பேசவும் படும் இடத்தினை காண்பதில் ஆர்வம் கொள்ளுதல் என்று பொருளாகும். இஸ்லோகத்தில் இவ்வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவையாகும். வாணிகம் நன்கு நடைபெறும் இடத்திற்கு செல்ல எப்போதும் வணிகர்கள் ஆர்வமுடையவனாக இருக்கிறான். அதுபோல ஒரு பக்தன் விடுதலை பெற்ற தெய்வீக தொண்டனின் மொழிகளை கேட்பதற்கு மிகவும் ஆர்வம் உடையவனாக இருக்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, உங்களை நீங்க கொஞ்சம் எந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்கன்னே தெரியல. நீங்க மாதாஜி அவங்க வேற வாசிக்கிறாப்புல தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நானே வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நானே வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஸ்லோகம் வாசிச்சீங்க நீங்க. 42 வாசிக்கணும். பொருளுரை வாசிங்க. ஓகே மாதாஜி, 42. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமுதாயவியல் பற்றி மூடத்தனமான டார்வின் சித்தாந்தத்தின்படி 46,000 ஆண்டுகளுக்கு 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு தற்கால மனித இனத்தின் முன்னோர்கள் யாரும் இந்த பூமியில் தோன்றியதில்லை. ஏனெனில் பரிணாம வளர்ச்சி அப்போது மனித இனம் வரை முன்னேறவில்லை என்றும் அது கூறுகிறது. ஆனால் வேத வரலாறுகள், புராணங்கள், மகாபாரதம் போன்றவை கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்பிருந்த மனித வரலாற்றை பற்றி கூறுகின்றன. படைப்பின் ஆரம்பத்தில் முதலில் இருந்தவர் மிகுந்த புத்திமான பிரம்மதேவன் ஆவார். அவரிடமிருந்து அனைத்து மனுக்களும் ஜனகர், சனாதனர் போன்ற பிரம்மச்சாரிகளும் சிவபெருமான், நாரதர் போன்ற மாமுனிவர்களும் தோன்றினர். மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் இவர்கள் அனைவரும் மிகச்சிறந்தவர்கள் என்பது மட்டுமல்ல, கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்னும் முக்காலங்களை பற்றியும் உணர்ந்தவர்கள் என்பதோடு மிகச்சிறந்த பக்தரும் ஆவர். கல்வி அறிவில் மிக அறிந்தவர்களாக இருந்தும் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை சந்தியவர்களாக இருந்தும் கூட ஓர் உயிர் பொருளுக்கு பகவான் விஷ்ணுவிடம் உள்ள உறவு பற்றி இவர்களால் மிகச்சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இதன் பொருள் எல்லையற்ற ஒருவரை பற்றியே இவர்களது அறிவும் ஒரு எல்லைக்குட்பட்டதே என்பதாகும். இதன் முடிவு என்னவென்றால், அறிவு வளர்ச்சி உடையவன் என்பதனாயே முழுமுதற் கடவுளை பற்றி அறிந்து கொண்டான் என்று நாம் ஒருவனை ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுமுதற் கடவுளை பற்றி அறிவினால் அறிந்து கொள்ள முடியாது. மாறாக தூய பக்தி தொண்டினால் அறிந்து கொள்ளலாம். இதனை பகவத்கீதை 18.55 உறுதி செய்கிறது. பக்தாய மாம் அபிஜானாதி யாவான சாஸ்மி தத்வதக. தூய உன்னத பக்தி தொண்டினால் அன்றி உண்மையில் முழுமுதற் கடவுளை ஒருவனால் வேறொரு வழியில் அறிந்து கொள்ள முடியாது. அனைவரிடத்தும் பகவானை பற்றி அரைகுறை கருத்துக்களே உள்ளன. விஞ்ஞானிகளும் தத்துவ ஞானிகளும் கூட தங்களது அறிவு வன்மையினால் இறைவனை அறிய முடியாதவர்களாகவே இருக்கின்றனர். பக்தி தொண்டிற்கு வராத ஒருவனின் அறிவு நிறைந்த அறிவாகாது. இதனை கீழ்வரும் ஸ்லோகமும் உறுதி செய்கிறது. அதாபி தேவ வதாம்புஜத்வயா பிரசாசே லேசானு கிரஹீத ஏவகி ஜானாதி தத்வம் பகவான் மகிம்தோ நாசான்ய ஏதோ அபிசிரம் விசின்வன். பாகவதம் 10.14.29. ஞானிகள் முழுமுதற் கடவுளை பற்றி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அனுமானித்து கொண்டிருக்கின்றனர். ஆயினும் முழுமுதற் கடவுளின் அருள் இல்லாமல் அவரது பெருமைகளை ஒருவனால் அறிந்து கொள்ள முடியாது. இஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து மாமுனிவர்களும் பிரம்மலோகத்திற்கும் அருகிலுள்ள உலகங்களிலேயே போட்டிருக்காங்க மாதாஜி. உலகங்களிலேயே இருக்கின்றனர். பிரம்மலோகம் என்பது பிரம்மதேவன் மற்றும் சனகர், சனாதனர், சனத்குமாரர் என்னும் 4 மாமுனிவர்களும் வாழும் உலகமாகும். இம்மாமுனிவர்கள்
தென் நட்சத்திரங்கள் எனப்படும் விண்மீன் கூட்டத்தில் தனித்தனி விண்மீனில் வசிக்கின்றனர். இத்தென் நட்சத்திர மண்டலம் துருவ நட்சத்திரத்தை சுற்றி வருகின்றன. வடமீன் என்று அறியப்படும் துருவ நட்சத்திரமோ இப்பிரபஞ்சத்தின் நடுநாயகமாக இருக்கின்றன. அதனை சுற்றியே எல்லா கிரகங்களும் வலம் வருகின்றன. மேலை நாட்டு தத்துவத்தின்படி எல்லா நட்சத்திரங்களும் பல்வேறு சூரியன்களாகும். ஆனால் வேதங்களின் கூற்றின்படி இப்பிரபஞ்சத்தில் உள்ளது ஒரே ஒரு சூரியன் மட்டுமே. இப்பிரபஞ்சம் தவிர கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. இப்பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றிலும் எண்ணிலடங்கா நட்சத்திரங்களும் கிரகங்களும் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பேஜ் மாத்திட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஃபுல் ஃப்ளெட்ஜா அதுலயே போயிட்டீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி அடுத்து வாசிங்க. அடுத்து சேதுலட்சுமி மாதாஜி. ஓகே. சப்த பிரம்மணி துஷ்பாரே சரந்த ஊரு விஸ்தரே மந்திரலிங்கை விவச்சின்னம் பஜந்தோ ந விதுஹ பரம். கலாவதி மாதாஜி. हरे कृष्णा माता जी। सप्त ब्रह्मणि दुष्पारे सरन्त उरु विस्तरे मन्त्रलिङ्गैर्व्यवच्छिन्नं भजन्तो न विदु परम्. சப்த பிரம்மணி வேத இலக்கியத்தில் துஷ்பாரே அளவற்ற, சரந்த ஈடுபடுதல், உரு சிறந்த, விஸ்தரே பரந்த விரிந்த, மந்திர வேத மந்திரங்களில், லிங்கை அறிகுறிகளினால், வியவச்சின்னம் அரைகுறை சக்தியுடைய தேவர்கள், பஜந்தல் வழிபட்டு, நாவிது அவர்கள் அறியார், பரம்பொருள். மொழிபெயர்ப்பு. அளவற்ற வேத அறிவில் வளர்ச்சி பெற்று வேத மந்திரங்களினால் பல்வேறு தேவர்களை வழிபட்ட போதிலும் தேவ வழிபாடு ஆற்றல் மிக்க முழுமுதற் கடவுளை அறிவதற்கு எந்தவித உதவியும் செய்யாது. பொருளுரை. பகவத்கீதையில் 7.20 இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காமை ததை கிருத்ஞான பிரபத்யந்தே அந்ய தேவதாக தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்யா நியதாக ஸ்வயா. பௌதீக ஆசைகளினால் கவரப்பட்டோர் தேவர்களை சரணடைந்து அவர்கள் இயல்புக்கு ஏற்ற ஒழுங்குமுறை விதிகளின்படி அவர்களை வழிபடுகின்றனர். சக்தி பெற வேண்டும் என்பதன் ஆற்றலை பெறுவதற்காக பரம்பொருளோ பெரும்பாலோ தேவ வழிபாட்டில் ஆர்வம் உடையவர்களாக இருக்கின்றனர். ஒவ்வொரு தேவரிடத்தும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கிறது. சான்றாக தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் மழை பெய்விக்கும் சக்தி இருக்கிறது. மழையினால் பூமியில் தாவரங்கள் வளர்கின்றன. அத்தேவேந்திரனை பற்றி வேதங்கள் வஜ்ரஹஸ்த புரந்தரக என்று குறிப்பிடுகின்றன. கையில் வஜ்ராயுதத்துடன் இந்திரன் தண்ணீர் விநியோகத்தினை ஆட்சி செய்கின்றான். வஜ்ராயுதம் இந்திரனாலேயே கட்டுப்படுத்தப்படுகின்றது. அதுபோல் பிற தேவர்களான அக்னி, வருணன், சந்திரன், சூரியன் போன்றோருக்கும் சில குறிப்பிட்ட சக்திகள் இருக்கின்றன. இத்தேவர்கள் அனைவரும் வேத மந்திரங்களில் ஒரு அடையாள ஆயுதத்தின் மூலம் வழிபடப்படுகின்றனர். அதனால்தான் இங்கே மந்திர லிங்கை வியவச்சின்னம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வழிபாட்டினால் கர்மீக்கள் பௌதீக வளங்களான ஆடு, மாடுகள், தன தானியங்கள், எழில்மிக்க மனைவியர், ஏராளமான வேலைக்காரர்கள் போன்றவற்றை பெறுவதற்கான வரங்களை பெறலாம். ஆயினும் இப்பௌதீக வளங்களினால் ஒருவன் முழு முதற் கடவுளை அறிய இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி அடுத்த ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. यदा यस्यानुगृह्णाति भगवान् आत्मभाविदः सहदादिमतिं लोके वेद च परिनिष्ठिताम्. यदा எப்பொழுது, யஸ்ய எவருடைய, அனுகிருஹ்ணாதி அளவற்ற கருணையால் ஆசி வழங்கப்பட்டு, பகவான் முழுமுதற் கடவுள், ஆத்மபாவிதக பக்தனால் உணர்ந்து கொள்ளப்படும், சக அந்த பக்தன், சகாதி விட்டுவிடுதல், மதி உணர்வினை, லோகே உலகில், வேதே வேத சடங்குகள், ச மேலும், பரிநிஷ்டிதாம் நிலை நிற்றல். மொழிபெயர்ப்பு.
ஒரு மனிதன் முழுமூச்சுடன் பக்தி தொண்டு செய்வானாகில் தனது அளவற்ற கருணையினால் பகவான் அவனுக்கு அருள் பாவிக்கின்றார். அந்த நேரம் உணர்வு பெற்ற அப்பக்தன் எல்லா உலக செயல்களையும் வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் வேத சடங்குகள் அனைத்தையும் விட்டுவிடுகின்றான். பொருளுரை: முந்தைய ஸ்லோகம் அறிவுடையோர்களினால் முழுமுதற் கடவுளை அறிய முடியாது என்று கூறுகிறது. இஸ்லோகமும் வேதங்களை பின்பற்றுவோர், பலன் தரும் செயல்களை செய்வோர் முழுமுதற் கடவுளை காண முடியாது என்று குறிப்பிடுகிறது. இவ்விரண்டு ஸ்லோகங்களையும் கர்மீக்கள் மற்றும் ஞானியர் முழுமுதற் கடவுளை அறிந்துணர்வு பெறுபவர்கள் என்று தெரிகிறது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒருவன் மனயூகம் மற்றும் பலன் தரும் செயல் அன்யா பிலாசிதா சூன்யம் ஞான கர்மானி அனாவிருத்தம் இருந்து முற்றிலும் விடுதலை பெறும் பொழுதே உலக ஆசைகள் என்னும் மாசின்றி அவன் தூய பக்தி தொண்டில் ஈடுபட முடியும் என்று விளக்குகின்றார். ஆத்மபாவிதக என்னும் வார்த்தை தொடர்ந்து ஒருவன் பகவானை பற்றி சிந்திப்பானாகில் அவனுக்கு மன விழிப்பினை தருகிறார் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஒரு தூய பக்தன் எப்போதும் பகவானின் தாமரை திருவடிகளை பற்றியே சிந்திக்கிறான். சவை மனக கிருஷ்ண பாதவிந்தயோகோ. ஒரு தூய பக்தனால் முழுமுதற் கடவுளின் நினைவின்றி ஒரு கணம் கூட இருக்க முடியாது. பகவானை பற்றியோ இத்தொடர் சிந்தனையே பகவத்கீதையில் சதத யுக்தானாம், அதாவது பகவானில் தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருத்தல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பஜதாம் பிரீத்தி பூர்வகம், இதுவே பாசமும் நேசமும் உடைய பக்தி தொண்டாகும். முழுமுதற் கடவுள் ஒரு தூய பக்தனின் அகத்தில் இருந்து அவனுக்கு ஆணையிடுவதால் அப்பக்தன் அனைத்து செயல்களில் இருந்தும் காப்பாற்றப்படுகிறான். ஏனென்றால் இச்செயல்களின் மூலம் ஒருவன் தேவர்களின் உறைவிடமான தேவலோகங்களுக்கு மட்டுமே செல்ல முடியும். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.25 கூறுகிறார்: யாந்தி தேவ விரதான் தேவான் பித்ருயோன் யாந்தி பித்ரு விரதாக பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத் யாஜினோ அபிமாம். தேவர்களை வணங்குவோர் தேவர்களிடையே பிறப்பர், பேய்களையும் பிசாசுகளையும் வணங்குவோர் அவர்களிடையே பிறப்பர், மூதையாரை வணங்குவோர் மூதையார்களிடம் செல்வர், என்னை வணங்குவோர் என்னை அடைவான். ஆத்ம பாவிதக என்னும் சொல் கட்டுண்ட ஆத்மாக்களை மீட்பதற்காக எப்போது உபதேசத்தில் ஈடுபடும் பக்தர்களை குறிப்பிடுகின்றது. 6 கோஸ்வாமிகளும் கூறுகின்றன, நானா சாஸ்திர விசாரணை நிபுணேன என்று. முழுமுதற் கடவுளின் தூய பக்தன் தரம் தாழ்ந்த கட்டுண்ட ஆத்மாக்களை மீட்பதற்கு முயலும் தனது தூய பக்தர்களின் செயல்களால் மனமிறங்கி பொதுமக்களின் அகத்தில் இருந்து அவர்களுக்கு தன் அளவற்ற கருணையால் ஞானம் அருள்கின்றார். ஒரு பக்தன் மற்றொரு பக்தனால் வாழ்த்தப்படும் பொழுது அவன் கர்ம காண்ட ஞான காண்ட செயல்களில் இருந்து விடுதலை பெறுகிறான். பிரம்ம சகீதை வேதேசு துர்லபம் என்று கூறுகிறது. முழுமுதற் கடவுளை கர்ம காண்டத்தினாலும் ஞான காண்டத்தினாலும் உணர முடியாது. சுதுர்லபம் ஆத்ம பக்தௌ, தூய பக்தனாலேயே பகவான் உணரப்படுகிறார். உலகம் என்னும் இப்பிரபஞ்சம் முழுமுதற் கடவுளினாலேயே படைக்கப்பட்டதாகும். மேலும் உயிர்கள் தங்களுக்குள் அனுபவித்து மகிழவே இங்கு வருகின்றன. பல்வேறு ஒழுங்குமுறை விதியினால் வேத நெறிகள் அவர்களுக்கு வழிகாட்டுகின்றன. புத்திமான்கள் இவ்வுபதேசங்களிலிருந்து பயன் பெற்று கொள்கின்றனர். அவர்கள் இவ்வாறு உலக வாழ்க்கையினை துன்பமின்றி அனுபவித்து மகிழ்ச்சி அடைகின்றனர். இது உண்மையில் மாயையே ஆகும். இம்மாயையிலிருந்து ஒருவன் தனது சொந்த முயற்சியினால் வெளியேறுவது மிகவும் கடினமாகும். உலகிலே பொதுமக்கள் ஈடுபடுகின்றனர். அவர்கள் அதில் சிறிது முன்னேறும் பொழுது அவர்கள் வேதங்களில் கூறப்பட்டிருக்கும் சமய சடங்குகளினால் கவரப்படுகின்றனர். இச்சமய சடங்குகளில் ஒருவன் சலிப்படைவானால் அவன் மீண்டும் உலகியல் செயல்களுக்கு திரும்பி வருகிறார். இவ்வாறு சமய சடங்குகளில் ஈடுபடுவோரும் உலகியல் செயல்கள் செய்வோரும் இரு சாராருமே கட்டுண்ட வாழ்க்கையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். இம்மக்கள் பக்தி தொண்டும் என்னும் விதையினை குரு அல்லது
கிருஷ்ணரின் நல்விருப்பத்தின் பேரினாலேயே அடைகின்றன. இதனை சைத்தன்ய சரிதாமிருதம் குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ என்று உறுதி செய்கின்றது. பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் உலகியற்கையினால் நீண்ட காலம் கவரப்பட்டான். ஒருவன் பல்வேறு நியமங்களினால் மூடப்படும் பொழுது அவன் பக்தி தொண்டு செய்ய முடியாது. ஒருவன் நியமன செயல்களிலிருந்து விடுதலையாக வேண்டும். சர்வபோதி வினீர் முக்தம். மேலும் முழுமுதற் கடவுளை தனது தூய புலன்களின் மூலம் தொண்டு செய்வதற்காக தூய்மை பெறவும் வேண்டும். ரிஷிகேன ருஷிகேச சேவம் பக்திர் உச்சயதே. தூய புலன்களின் மூலம் பகவானுக்கு செய்யப்படும் தொண்டே பக்தி யோகம் அல்லது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகின்றது. நேர்மையான பக்தன் அனைத்து உயிர்களின் உள்ளங்களிலும் உறையும் பரமாத்மாவால் எப்போதும் உதவி செய்யப்படுகிறான். பகவத்கீதை 10.10 பகவான் கிருஷ்ணர் இதனை உறுதி செய்கின்றார். தேஷாம் சதச யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தி தே. தொடர்ந்து என்னை அன்புடனும் பக்தியுடனும் வழிபடுவோருக்கு நான் புத்தி யோகம் அளிக்கிறேன். அதன் மூலம் அவர்கள் என்னை அடைவர். இந்நிலையிலே ஒருவன் உலகின் மாசுக்களிலிருந்து விடுபெற்ற நிலையாகும். அந்த நேரம் அப்பக்தன் பிற பக்தருடன் நட்பு உண்டாக்கி கொள்வதனால் உலக செயல்களில் உள்ள அவனது ஈடுபாடு முற்றிலும் தொலைகிறது. அந்த நேரம் அவன் பகவானின் கருணை பெற்று வர்ணாசிரம தர்மத்துடன் தொடங்கும் உலக சமுதாயத்தின் மீது நம்பிக்கை இழக்கின்றான். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் மனித சமுதாயத்தின் மிக உயர்ந்த முறையாக கருதப்படும் வர்ணாசிர தர்மத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெற வேண்டும் என்று தெள்ள தெளிவாக குறிப்பிடுகிறார். அந்த நேரம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் அடையப்பட்ட நிலையான பகவான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்னும் நிலையினை ஒருவன் தனக்குள் உணர்கிறான். நாகம் விப்ரோ நக நர பதி நாபி வைஸ்யோ ந சூத்ரோ நாகம் வர்ணீச்ச கிரகபதி நோவனஸ்தோ யதீர்வா கிந்து பிரதோயன் நிகில பரமாந்த பூர்ணாமிருத தேர் கோபி பர்துபத கமலயோ தாசானுதாசக. பக்தியாவலி 63. நான் அந்தணனோ சத்திரியனோ வைசியனோ சூத்திரனோ அல்லன். அதுபோல பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனோ வானப்பிரஸ்தானோ சந்நியாசியோ அல்லன். பிறகு நான் யார்? நான் பகவான் கிருஷ்ணரின் தொண்டனுக்கு தொண்டன், நித்திய தொண்டன் ஆவேன். சீட பரம்பரையின் மூலமே ஒருவன் இம்முடிவினை எய்த முடியும். இதுவே மெய்யுணர்வு நிலைக்கு ஒருவனை மிகச் சரியாக உயர்த்துவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதாபதகமலம் ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாத்தம் சககணா ரகுநாதான்விதம் தம் சஜீவம் தத்வைதம் சாவதூதம் பரிஜனா சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககணா லலிதா ஸ்ரீ விஷாகான்விதம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्ता स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे
पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामिनिधि नामिने नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात देशधारिणे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So, reading from Bhagavatam 4th canto 29th chapter 42nd ஸ்லோகத்துல இருந்து 42ல இருந்து 46வது ஸ்லோகம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம வாசிச்சிருக்கோம். ஓகே, ஒன்னொன்னா பார்ப்போம். நிறைய ஸ்லோகங்கள் ரெஃபரன்சஸ் கூட இதுல இருக்கு. ஸோ ஐ திங்க் நான் பேசுறது கேட்கறதா யாராவது ரிசைட் பண்ணும்பொழுது, ஏன்னா ஜெயந்தி மாதாஜி இருங்கோ மாதாஜின்னா அவங்களுக்கும் கேட்கல, சேதுலட்சுமி மாதாஜிக்கும் கேட்கவே இல்லை. ஸோ நான் வால்யூம் கம்மியா இருக்கு கேட்டுச்சு மாதாஜி. மாதாஜி கேட்டுச்சு, இருங்கன்னு சொன்னது கேட்டுச்சு மாதாஜி. கேக்குது மாதாஜி, ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கு வாய்ஸ். மாதாஜி எனக்கு கேட்கல, வாய்ஸ் சாஃப்டா இருக்கு. நான் இருங்கோ அவங்க மாதாஜி அதுக்கு முதல்ல கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் இடையில கொஞ்சம். ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன், தேங்க்யூ. ஒருவேளை என்னோட ஆடியோல ஏதாவது இஷ்யூ இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன். மாதாஜி என்னது வால்யூம் கொஞ்சம் குறைச்சிருந்திருக்கும் போல மாதாஜி, நான் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெட்வொர்க் கிடைக்கல மாதாஜி, அதான் மாதாஜி பேசுறேன். दक्षायत प्रजात्यक्ष नैष्टिकासनगादयः मरीषिरत्रि अंगिरसौ पुलः सत्य पुलः क्रतुः बृहुर्वशिष्ठ इति येदे मत् अन्धा ब्रह्मवादिनः अत्याभिवासस्पदयस्तपो विद्या समाधिभिः पश्यन्तो अभिना पश्यन्ति पश्यन्तं பரமேஸ்வரம். மொழிபெயர்ப்பு. ஸோ இப்போ மீண்டும் நாரத மகரிஷி பிரஜாபதி தக்ஷனிடத்துல பிரஜாபதி இதுல பிராச்சீன வருஷத்துல மன்னர் இல்லையா, ராஜரிஷியா இருக்கக்கூடிய அந்த மன்னர் கிட்ட பேசிட்டு இருக்கார் இல்லையா. பிரஜாபதிகள், ஸோ அந்த பிரஜாபதிகளுடைய தொழில் என்ன ஆக்சுவலி, அதாவது இன அபிவிருத்தி செய்யறது இல்லையா. அதுதான் அவங்களுடைய ஒரே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டியூட்டி இல்லையா, அதுதான் அவங்களுடைய கடமை. ஸோ பிரஜாபதிகள் அனைவரும் தந்தையான ஆற்றல் மிக்க பிரம்மதேவன். ஸோ பிரம்மதேவனால் தான் பிரஜாபதிகள் எல்லாம் படைக்கப்பட்டாங்க. ஸோ அதுல நம்ம முதல்ல படைத்தவங்க யாரு, 4 குமாரர்கள். அதன் பிறகு ருத்திரர் இல்லையா, கோபத்துல இந்த சனத்குமாரர்கள் நாங்க பண்ண மாட்டோம், பகவானுக்கு திருத்தொண்டு தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுனால கோபம் கொண்ட பிரம்மதேவர் அவருடைய இந்த ஆக்னிய சக்கரத்துல இருந்து அதாவது ருத்திரர்கள் எல்லாம் அவதரிக்கிறார்கள். அதுல ரொம்ப 11 ருத்திரர்கள் மிகவும் முக்கியமானவங்க. அதுல சிவபெருமான் தான் மிக முக்கியம் என்றதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இவங்க ஒரு புறம் இனவிருத்தி பண்றாங்க, இன்னொரு புறம் அழிவு என்பதை ஏன்னா அதாவது ஆக்ஞா சக்கரத்திலிருந்து வந்த சிவபெருமான் அதாவது எந்த ஒரு தருணத்துல வந்தார், பிரம்மர் கோபம் கொண்ட தருணத்துல வரார் இல்லையா. கோபம் கொள்ளும் பொழுது நமக்கு புத்தி பேதலித்து விடும், புத்தி வேலை செய்யாது, எப்படிப்பட்டவங்களுக்குமே வேலை செய்யாது. நல்ல நபர்கள் கூட கோபத்துல அவங்க என்ன பேசுறாங்கன்னே தெரியாது இல்லையா. இது அவங்களுடைய உண்மையான சுபாவம் கிடையாது, ஆனா கோபத்தினுடைய விளைவு. சோ கோபம் என்பது அஜ்ஞானத்தினுடைய தன்மை. சோ அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க தான் தவறா பேசுவாங்க இல்லையா. சோ அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தவறுகளுக்கு வித்தாகும். சோ இங்கே பிரம்மர் கோபம் கொண்ட போது அவதரித்தவங்க தான் ருத்திரர்கள். சோ அந்த ருத்திரர்கள் அஜ்ஞானத்தினுடைய அதாவது குணாதிசயத்துக்கு சிவபெருமான் தான் அவர் தான் அந்த அதாவது குண அவதாரஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் ரஜோகுணத்துக்கும், விஷ்ணு சத்வகுணத்திற்கும், மற்றும் சிவபெருமான் தமஸ் குணத்துக்குமே அதிபதியா ரெப்ரசன்ட் பண்றாங்க இல்லையா. அவங்க தமஸ் கிடையாது, ஆனா அவங்க ரெப்ரசன்ட் பண்றது தமஸ் குணம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும்.
மனு, தக்ஷன் இவங்க எல்லாருமே பிரஜாபதிகளா வந்து பிரம்மரால படைக்கப்பட்ட மற்றும் மனித குலத்தினை ஆளும் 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 அதாவது புரர் அப்படின்ற வார்த்தையே கிடையாது. ஒரு நிமிஷம். புரர். 29 40 ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஆனா அது என்ன மீனிங்ன்றதே நமக்கு தெரியாது. அதர் ரூலர்ஸ் அதாவது ஆளும் தன்மை இல்லையா, ஆளுநர்கள். ஆக்சுவலி ஆளுநர் என்ன அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து கவர்னர் எடுத்துக்க கூடாது, கிங். ஓகே, ஆளக்கூடிய அதாவது அரசர்கள் என்று பொருள் ஆக்சுவலி. மேலும் மனித குலத்தினை வந்து ஆளக்கூடிய பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க. ஓகே, தக்ஷன் வந்து ஒரு பிரஜாபதி. மனு வந்து அதாவது 14 மனுக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 14 மனுக்கள் ஒரு சந்தி பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது அப்படிங்கிறதுமே நம்ம அதே போல நீண்டதுதான் அவருடைய இரவு பொழுது. அவருடைய இரவு பொழுது ஏற்படும் பொழுது அங்கங்க சிறு சிறு பிரளயங்கள் என்பது ஏற்படும். ஸோ அவருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுது மகா பிரளயம் ஏற்படும் இல்லையா. இதை தவிர்த்து கூட இன்னொரு சமயத்திலுமே வந்து அதாவது அழிவு என்பது ஏற்படும். அதாவது சில சூழ்நிலைகள், அது நோட் பண்ணியிருக்கேன், நான் நாளைக்கு சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, 3 விதமான இன் ஜென்ரல் இந்த 2 இது நம்ம நிறைய இடங்களில் படிப்போம். ஃபர்ஸ்ட் கேண்டல்ல வருது ஆக்சுவலி. ஸோ அதனால எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அதை நான் அந்த ஸ்லோகம் வைஸ் நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். ஓகே, ஸோ இந்த சிறு சிறு பிரளயங்கள் என்பது நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஸோ மேலும் சனாந்தனர், சனாதனர் இல்லையா, சனத்குமாரர் இல்லையா, ஸோ இந்த மாதிரி சனகர், இந்த 4 பேருமே வந்து பிரம்மச்சாரி முனிவர்கள். மேலும் மாமுனிவர்கள் எல்லாமே மரிஷி, அத்திரி, அங்கிரசா, புலஸ்தியர், புலகர், கிருதுகு, அதுக்கப்புறம் வந்து பிருத்து மற்றும் வசிஷ்டர், நாரதர், இவங்க எல்லாருமே இவர்கள் அனைவரும் உயர்ந்த அந்தணர்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த குவாலிஃபிகேஷன் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வெறுமனே வேத சாஸ்திரங்களை படிக்கிறவங்க இல்லையா, வெறும் வேத சாஸ்திரங்களை படிக்கிறவங்க அவங்க வந்து விப்ரா அப்படின்னு சொல்லப்படுவாங்க இல்லையா. வேத சாஸ்திரங்களை நல்ல புலமை பெற்றவர்களுக்கு வந்து விப்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அடுத்தவர்களுக்காக எடுத்துரைக்கிறவங்க வந்து பிராமணர்கள் ஆகிறார்கள் இல்லையா. ஸோ விப்ரா தான் வந்து பின்னாடி வந்து பிராமணர்கள் ஆகிறார்கள். அதிலே உணர்ந்தறிபவர்கள் தான் வந்து வைஷ்ணவர்கள் ஆகிறார்கள். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஃபேஸ். ஒரு ஃபேஸா வந்து நம்ம எடுத்துட்டு போகிறது ஆக்சுவலி. ஓகே, ஸோ வேத சாஸ்திரங்களை வெறுமனே விற்பனாரா இருந்துட்டு யாருக்குமே எதுவுமே சொல்லிக் கொடுக்காம இருக்கிறவங்க வந்து விப்ராசன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே ப்ரீச்சர் ஆகிறது இல்லை இல்லையா. ஸோ அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கணும்ன்ற அந்த பொசிஷன் வரும்பொழுது பிராமணர்கள் தான் அதை செய்வாங்க இல்லையா. மேலும் வைஷ்ணவர்கள் வந்து உணர்ந்தறிந்து சொல்லுவாங்க. பிராமணர்கள் இருக்கிறது அப்படியே சொல்ல வேண்டியதுதான். லைக் மந்திர உச்சாரணங்கள், அதாவது ஸ்ருதி ஸ்மிருதி இதெல்லாமே வந்து அப்படியே வந்து எடுத்துரைக்கக்கூடியது. ஆனா அதுல ரியலைஸ்டா சொல்லக்கூடிய நாலேஜ் எல்லாருமே வந்து வைஷ்ணவாஸ் தான். த ஹையஸ்ட் இஸ் த வைஷ்ணவா. ஸோ இப்படி நாம இந்த இடத்துல வந்து அப்போ யாராவது வைஷ்ணவானாக்கா அவங்க வந்து தே வில் பி இன்க்ளூசிவ் ஆஃப் விப்ராவா இருப்பாங்க, பிராமணராகவும் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து வைஷ்ணவா. ஓகே, ஆனா ஒரு பிராமணர் வந்து வைஷ்ணவர் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு கிடையாது. ஆனா பிராமணர் வந்து வைஷ்ணவா கிடையாது. ஓகே, யாருக்கு இந்த உணர்ந்தறியக்கூடிய பக்குவம் வருதோ அவங்க தான் வந்து வைஷ்ணவா ஆக முடியும். ஆனா அதுக்கு முதல்ல பிராமணிக்கல் சுச்சுவேஷன்ல அவங்க வந்து நிலை பெற்று இருக்கணும். ஏ வைஷ்ணவா இஸ் ஆல்சோ ஏ பிராமணா, ஆனா ஏ பிராமணா இஸ் நாட் ஏ வைஷ்ணவா. இதை வந்து நம்ம கிரவுண்ட் ரூலா எடுத்துக்கணும். ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல நாரத மகரிஷி சொல்றார், நாங்க எல்லாருமே வந்து உயர்ந்த அந்தணர்கள் என்பதோடு நாங்கள் அனைவரும் வேத இலக்கியம் ஆதாப் அப்படின்னா இவங்க விப்ராவும் கூட, அடுத்து பிராமணாவும் கூட பெற்றவர்கள் ஆகும். நாங்கள் ஆற்றல் மிக்கரவாக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய தவமும் தியானமும் கல்வியே ஆகும். அப்படின்னா இறைவனுக்கு அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய திருத்தொண்டே ஆகும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அவங்க வைஷ்ணவ நிலைக்கு போவாங்க. நாங்கள் அடிக்கடி காணும் முழுமுதற் கடவுளை பற்றி பல வழிகளில் வினவி அறிந்தும் கூட அவரை பற்றி மிக சரியாக என்னால் இன்னும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்படின்னா இத்தனை குவாலிஃபிகேஷன் இல்லையா. அதாவது நாரத மகரிஷி எப்படி
அதாவது எல்லா இடத்துலயுமே சஞ்சாரம் பண்றவர், வைகுண்டத்திற்கும் போவார் இல்லையா, கோலோகத்துக்கும் போவார், இந்த புவியிலும் போவார் இல்லையா. ஸோ அதாவது திரிலோக சஞ்சாரியன்னு சொல்லுவாங்க. இப்படி அவர் இந்த இத்தனை அதாவது தேவ ரிஷியா இருக்கக்கூடிய அவர் இறைவனை பற்றி அவருக்கு நிறையவே தெரியும். ஆனாலுமே அவர் என்ன சொல்றார், என்னால் சரியாக அதாவது எங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா, இறைவனை பற்றி அவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்து புரிந்து கொள்ள முடியும் முழுமையாக. சோ மேலும் ஒரு பக்தர்களால ஓரளவுக்கு வந்து புரிந்து கொள்ள முடியும். அப்போ மிச்சம் பேருக்கு பகவானை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கறத வந்து அதாவது உண்மையான நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லை. அதாவது அதை அறிந்து கொள்வதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பிளாட்ஃபார்ம்ல போகணும் இல்லையா. இப்போ நான் டாக்டருக்கு படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அங்க இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாம அந்த அட்மிஷன் வாங்கணும். அட்மிஷன் வாங்கிட்டா மட்டும் நான் வந்து டாக்டர் ஆயிடுவேன்னா என்ன, ஒவ்வொரு செமஸ்டருமே நான் வந்து அரியர் இல்லாம பாஸ் பண்ணி இல்லையா, டெக்னிக்கலா அதெல்லாம் வந்து கத்துக்கண்டு, ஸோ பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி எப்படி அங்க காம்பினேஷன்ல வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், இதெல்லாமே வந்து டாக்டர் படிப்பு முடிச்சு அந்த ஃபைனலா டிகிரி வாங்குற வரைக்குமே அவங்க டாக்டர் கிடையாது. அப்படியுமே அவங்க டிகிரி வாங்கிட்டா கூட எல்லாமே அவங்களுக்கு தெரியுமானாக்கா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா. பௌதீகத்திலேயே பௌதீக செயல்களுக்கு தேவைப்பட வேண்டிய இத்தகைய கல்வி இல்லையா, இந்த கல்வியையே நாம வந்து 100% பர்ஃபெக்ட் கிடையாது. ஈவன் என்ஜினியர் எடுத்துக்கணும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் ஈவன் ஐ எம் ஆல்சோ ஃப்ரம் என்ஜினியரிங் கிராஜுவேட் தான் நானும், ஸோ போஸ்ட் கிராஜுவேட். இருந்தாலுமே நான் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும் பொழுது அந்த போர்டு கனெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த தியரிட்டிக்கலாக படிப்போமே தவிர ப்ராக்டிக்கலாக இந்த எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ ஆகுது, அதாவது பாசிட்டிவ் எலக்ட்ரான்ல இருந்து நெகட்டிவ் டு பாசிட்டிவ் போகுது அப்படிங்கிற அந்த இது ஃபார்வர்ட் பயாஸ், ரிவர்ஸ் பயாஸ், இதெல்லாம் நீங்கள் ஃபிசிக்ஸில் கூட சில இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஃபிசிக்ஸ் தான் பேஸ் என்ஜினியரிங்க்கு. இந்த ஃபார்வர்ட் பயாஸ் ஆகும்போது எப்படி பவர் சப்ளையோட கனெக்ட் ஆயிருக்கு இது எல்லாமே வந்து சொல்லப்படும். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த எலக்ட்ரான்ஸ் எப்படி போகும், இந்த இத்தினூண்டு வயர்ல எப்படி போகும், இந்த ரெசிஸ்டர் வழியா எப்படி போகும், இந்த கெப்பாசிட்டி எல்லாமே ஒரு பிளாஸ்டிக் 2 கனெக்டர் அவ்வளவுதான் அந்த போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இவ்வளவுதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஒரு டிரான்சிஸ்டர், ஒரு டயோடு, இதெல்லாம் கனெக்ட் பண்ணா கூட ஒண்ணுமே புரியாது ஆக்சுவலி. எப்படிதான் இது ஒர்க் ஆகுது, அங்க பார்த்தா வோல்டேஜ் போகும், அங்க பார்த்தா கரண்ட் கரெக்டா பாஸ் ஆகும் இல்லையா, ஃபார்வர்ட் ரிவர்ஸ்ல ஒண்ணுமே போகாது, கரெக்டா கிராஃப் எல்லாம் வந்துடும். ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா. ஸோ திஸ் இஸ் ஹவு இட் இஸ். நம்ம எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலையுமே தியரியுமே வந்து நம்ம வந்து பௌதிகத்திலேயே இவ்வளோ அட்வான்ஸா இப்போ இந்த டிவி இருக்கு, அடுத்து வந்து சிஸ்டம் இருக்கு, இதெல்லாமே வந்து நம்ம படைச்சுட்டு இருக்காங்க, மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ஆனா இதுக்கு உள்ள எப்படி அந்த இதெல்லாமே ஒர்க் ஆகுது அப்படிங்கிற அந்த வந்து நம்மளால 100% புரிஞ்சிக்க முடியாது. ஓகே, அது எலக்ட்ரான் பாஸ் ஆகுதுன்னா சொல்லியிருக்காங்க தியரி பிரகாரம் இது பாஸ் ஆகுது அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அது ப்ராக்டிக்கலா பார்க்கும்பொழுது எஸ் ஒர்க் அவுட் ஆகுது. ஆனா உண்மையிலே அது நம்ம கண்ணால பார்க்க முடியறதா, எலக்ட்ரான் பாஸ் ஆகுறது கண்டிப்பா முடியாது இல்லையா. அது போலதான் எல்லாத்துலயுமே நமக்கு லிமிடேஷன்ஸ் உண்டு. 100% எதுலையுமே நம்ம பர்ஃபெக்டா இருக்க முடியாது. ஆனா உண்மையிலே அந்த எலக்ட்ரான் அங்க ஃப்ளோ ஆகுது. அதனால்தான் அந்த இடத்துல ரீடிங் அந்த ஃபார்வர்ட் பயாஸ், ரிவர்ஸ் பயாஸ் எல்லாமே கரெக்டா வருதுன்றத நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ அப்படி பௌதீகத்திலேயே நம்ம பௌதீகமா இருக்கக்கூடிய இந்த ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த பிரபஞ்சத்துல வாழ்றதுக்கு நம்ம சிலதெல்லாம் படிச்சு நாம வந்து அதை அத்தகைய அறிவை உபயோகப்படுத்தி நாம வந்து என்ன பண்றோம், ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்ச அந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்ச பிறகு அதுக்கு தகுந்த வேலை கிடைச்சதா எனக்குன்னா கிடைக்கவே இல்லை. ஸோ எவ்வளவோ அலைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் காலேஜில் தான் லெக்சரராக ஜாயின் ஆனேன். அங்கேயுமே இதே எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ ஆகுதுன்னு மட்டும் தான் டீச் பண்ணனே ஒழிய, ஸோ அது எப்படி ஃப்ளோ ஆகுதுன்றது வந்து என்னால் இது வரைக்குமே என்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஓகே, பட் அவுட்கம் இன்புட் என்ன கொடுக்குறோம், அவுட்புட் எல்லாமே வருது, கரெக்டாக இருக்கு ஸோ தியரி பிரகாரம். ஆனால் அதில் எல்லாமே ஒரு சயின்டிஸ்டால மட்டும்தான் வந்து அதை அனலைஸ் பண்ண முடியுது. அவங்களுமே வந்து தே ஹாவ் லிமிடேஷன்ஸ். ஓகே, படிச்சதுக்கு தகுந்த வேலை என்பது இப்பெல்லாம் நமக்கு கிடைக்காது இல்லையா. கிடைச்ச வேலையை வச்சு நாம படிச்ச நாலேஜை வச்சு உபயோகப்படுத்திக்கணும். இப்படிதான் வாழ்க்கையே இங்க. ஸோ பௌதிகத்திலே நாம் இப்படி இருக்கும்போது ஆன்மீகத்துல நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து தெரிய வரும், எல்லாமே தெரிய வராது. ஸோ நோ ஒன் இஸ் 100% தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. தி கிரேட் டிவோட்டிஸ் அவங்களே சொல்றாங்க இல்லையா. நாரத மகர்ஷி சொல்ற, என்னால் அவரை பற்றி மிகச் சரியாக எங்களால்ன்ட்டார். ஸோ இன்க்ளூடிங் அத்தகைய உயர்வான ஸ்தானம் இருக்கக்கூடிய அந்த ரிஷி முனிகளால் கூட வந்து
இன்னும் அறிந்து கொள்ள முடியவில்லை. இது வரைக்குமே இந்த க்ஷணம் வரைக்குமே அவரை பகவானை பத்தி எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அவரோட செயல்களை வந்து நாம எண்ணிலடங்கா செயல்கள் இல்லையா, எண்ணிலடங்காத ஆற்றலை கொண்டவர். ஸோ இப்படி அவருடைய அன்லிமிட்டெட் அதாவது ஆம்னி பொட்டன்ட்னு சொல்லுவாங்க, ஆம்னிசியன்ட், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிசியன்ட் அண்ட் தென் ஆம்னி பிரசன்ட் இல்லையா. ஸோ எல்லா இடத்துலையுமே வியாபித்திருக்கக்கூடியவர், சர்வ வல்லமை பொருந்தியவர் இல்லையா. ஸோ சர்வ வல்லமை பொருந்தியவர்ன்றது எப்படி நாம புரிஞ்சுக்கிறோம்னா, அதாவது ஒரு சில நிகழ்வுகள், அதே மாதிரி வந்து ஒரு பாகவதருடைய அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் இல்லையா, இப்படி நம்ம பகவானுடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது அவரை காட்டிலும் இந்த இடத்துல அனைத்து செயல்களிலுமே வந்து வல்லமையா இருக்கிறவங்க யாருமே கிடையாது. அதை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியுமே அவருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் ஆற்றக்கூடிய காரியங்கள் அவர் ஒருத்தரால மட்டும்தான் வந்து எடுத்துரைக்க முடியும். நம்மளால ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும். அதுதான் ஆம்னிசியன்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆம்னி பொட்டன்ட்னா அதாவது ஆற்றலை வந்து கொண்டவர் இல்லையா, எல்லா ஆற்றலையுமே கொண்டவர். இங்க பௌதிகம் ஆன்மீகம் இரண்டையுமே அவருடைய இதுலதான் இருக்கு. அவர் பௌதிகத்துல வந்து அவர் ஈடுபடவில்லை என்றாலும் அதுவுமே வந்து அவருடைய ஆட்சிக்குள்ள தான் வந்து இயங்கின்றிருக்கு, அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இயங்கின்றிருக்கு. இத்தனையுமே நமக்கு புரிஞ்சுக்க முடியுமா? வியாசதேவர் அதாவது நாரத மகரிஷிடம் இருந்து அறிவுரை பெற்ற பிறகு தியான பயிற்சியில வந்து அமர்க்கிறார் இல்லையா. பாகவதத்தை இப்போ வந்து கரெக்ட் பண்ணி வந்து செயல்படணும், எப்படியெல்லாம் எங்கெல்லாம் மாத்தணும்ன்றத வந்து அவருடைய பகவானிடத்துல வந்து பக்தி கொள்ளும் பொழுது, அந்த பிரார்த்தனைகளாக அவர் மாறும் பொழுது, அந்த பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவரால இந்த பிரபஞ்ச தோற்றம், பகவானை பார்க்க முடிந்தது, மாயாதேவியை பார்க்க முடிஞ்சது. இருவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இடைவேளை விட்டு இல்லையா. ஸோ இந்த பக்கம் பகவானை பார்த்தா அந்த பக்கம் மாயாதேவி அவரால் பார்க்க முடிஞ்சது. ஸோ போத் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ரெண்டுத்தையுமே அவரால் வந்து நோக்க முடிஞ்சதுன்னு ரொம்ப அழகா அந்த ஸ்லோகங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் கேண்டோ நம்ம ஐ திங்க் எத்தனாவது சாப்டர், ஐ திங்க் 4th or 5th சாப்டர். ஓகே, 5வது சாப்டர். நீங்க எனிவே இப்ப மாதாஜிஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க தவறாம வந்து இந்த ஷார்ட் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. ஸோ தட் உங்களுக்கு ரீஃப்ரெஷ்மெண்ட் ஆகும். ஏன்னா புதுசா ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோலாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப நிறைய டெப்தா வந்து எழுதியிருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ. ஏன்னா பிரபுபாதர் வந்து அதை முடிச்ச பிறகே அவருக்கு அப்போ உடல்நிலை சரியில்லாதனால இன்னும் என்ன ஆகுமோ தெரியாதுன்றதுக்காக அவர் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ எழுதியிருந்தாரு. ஸோ அதுல எல்லாமே உங்களுக்கு சம்மரியாவே நிறையவே கிடைக்கும். அதனால நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ கிளாஸஸை நீங்க தவறாம கலந்துக்கோங்க. ஓகே, சமுதாயவேல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் கேண்டோல 7வது அத்தியாயத்துல நாரதர் அறிவுரைப்படி வியாசர் தியானம் செய்யறப்போ பகவானையே பாக்குறாரு, அவருடைய பகிரங்க சக்தி இதெல்லாம் பாக்குறாரு. படிச்சோம் மாதாஜி, சொல்லி கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5th சாப்டர்ல வந்து ஐ திங்க் இட் ஸ்டார்ட்ஸ் இந்த 5th சாப்டர் எண்ட் இல்லையா. ஸோ அவர் ஃபீலிங் வந்து பேட். அதுக்கப்புறம் 6th சாப்டர்ல வந்து ஐ திங்க் ஹி இஸ் சாஸ்டைசிங் இல்லையா நாரத மகரிஷி. அதுக்கப்புறம் இது 5th சாப்டர்ல இருந்து தொடங்கும். ஓகேங்களா. ஏன் மன வருத்தத்தோட இருக்கார் வியாசதேவர். எல்லா வேதங்களையுமே தொகுத்த பிறகு அவருக்கு மன வருத்தம் இருக்கும். எதனாலன்ற ஒரு கொஷினோட 5வது அத்தியாயம் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ சமுதாயவியல் மற்றும் பற்றிய மூடத்தனமான டார்வின் சித்தாந்தத்தின்படி 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு தற்கால மனித இனத்தின் முன்னோர்கள் யாரும் இந்த பூமியில் தோன்றியதில் இது வந்து டார்வின் there are no human species அப்படின்ட்டு அவர் ஒரு கருத்து கொடுத்திருக்காரு. ஆனா உண்மையிலே 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் அதாவது படைத்து விடுகிறார். ஓகே, ஸோ அதனால அந்த ஒரு இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த டார்வின் தியரி வந்து இட்ஸ் எ ஃபெயில்யூர் தியரி ஆக்சுவலி. ஏன்னா குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சு கூட நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். குரங்கிலிருந்து தான் நம்முடைய முன்னோர்கள், எங்கேயாவது நம்ம குரங்கை பற்றா ஐயோ நம்முடைய ஆன்சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது மிக தவறானது. நம்ம வெறும் குரங்கு மாத்திரம் இருந்திருக்க மாட்டோம். நம்ம வந்து புழு பூச்சியா இருந்து ஒவ்வொரு இதுலையுமே நம்ம அதாவது மரம் செடி கொடியா விலங்கா மாறி அதுக்கப்புறம் ஃபைனலா தான் நம்ம வந்து மனிதனாக இந்த புறத்தோற்றம் மட்டும்தான் நம்ம வேறுபட்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம நம்முடைய பாகவதத்திலே வாசிக்கிறோம் இல்லையா. பகவத்கீதையிலுமே பகவான் எடுத்துரைக்கிறார். ஸோ அங்கேயே வந்து இந்த டார்வின் தியரி வந்து இட் இஸ் ஃபெயில்யூர் தியரி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏனெனில் பரிமாண வளர்ச்சி அதாவது எவல்யூஷன் சொல்லுவாங்க, அப்போது மனித இனம் வரை முன்னேறவில்லை என்பது அது கூறுகிறது. ஆனால்
வேத வரலாறுகள் அது சொல்லவில்லை. புராணங்கள், மகாபாரதம் போன்றவை இப்ப 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னா அது வந்து துவாபர யுகம் இல்லையா? 5000 ஆண்டுகள் ஆயிடுத்து. இப்போ துவாபர யுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பிச்சிருக்கிறது 5 ஆண்டுகள், 5000 ஆண்டுகள். ஸோ அப்போ அந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்களே இல்லையா? அது மிக தவறு. அப்போ மகாபாரத போரெல்லாம் எங்க நிகழ்ந்தது இல்லையா? இதெல்லாம் நம்ம கொஸ்டின் கேட்க வேண்டியதா இருக்குமா? இப்போ 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னா 5000 ஆண்டுக்கு முன்னாடி நடந்ததே நம்ம உண்மையே நம்ம மகாபாரதமா பாதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த தியரி வந்து தவறானது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஆனா அதாவது படைப்பின் ஆரம்பத்தில் முதலில் இருந்தவர் மிகுந்த புத்திமானான பிரம்மதேவர் ஆவார் இல்லையா? அவர் தான் வந்து கர்ப்போத கசாய் விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து தாமரை மலர்ல வந்து அவதரிக்கிறார் இல்லையா? ஸோ அவரிடமிருந்து அனைத்து மனுக்களும் சனகர் இவங்க எல்லாருமே வந்து பிறக்கிறாங்க இல்லையா? அவர் தான் தோற்றுவிக்கிறார் ஒன்னொன்னாவே. மேலும் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று முக்காலத்தை பற்றி உணர்ந்தவர்கள் என்பதோடு மிகச்சிறந்த பக்தர்களும் ஆவர். யாரு? இவங்க எல்லாரும் தோற்றி வைக்க பிரஜாபதி பக்தா, விஷ்ணு பக்தன் இல்லையா? எந்த அளவுக்கு அவன் வந்து விஷ்ணு பக்தன் என்றால் he will not accept the situation, or that is what is that சிவபெருமானையே ஏத்துக்க மாட்டார். சிவபெருமான் being the great வைஷ்ணவா இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அஃபென்சஸ். தேவர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை பெற்று அந்த எந்த ஒரு செயலுக்காக அவர்கள் படைக்கப்பட்டார்களோ அந்த செயலுக்கு வேண்டிய ஆற்றலை வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். they have been empowered actually. ஸோ இப்போ சிவபெருமான் வந்து அந்த ஊழி காலத்துல வந்து இந்த அழிவை ஏற்படுத்தணும்னா அவருடைய உதவிதான் இல்லையா? ஸோ அவர் வந்து டிஸ்ட்ரக்ஷனுக்கு அவர் தான் வந்துன்றது அது அவருடைய டியூட்டி. அழிவை ஏற்படுத்த வேண்டியது அவருடைய டியூட்டி. இட்ஸ் கடமையாக அவர் ஆற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கான அந்த நிலையெல்லாம் நாம வந்து கண்டிப்பாக அதாவது அந்த வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து நம்ம செயல்படணும். ஆனால் தக்ஷன் வந்து ஃபுல்லாவே அதெல்லாம் முடியாது இல்லையா? ஸோ எஸ் ஃபேவரபிள் டு நம்முடைய பக்தி வந்து எல்லாம் வல்ல இறைவனுக்கென்று வழங்கப்படும் போது எஸ் பக்தியில அவருக்கு நாம் முழுமையா சரணாகதி அடையலாம். ஆனா டிஸ்ரெஸ்பெக்ட் டு தேவதாஸ் வந்து எப்பவுமே செய்யக்கூடாது. அந்த இடத்துல நாம தவறு இழைக்கவே கூடாது இல்லையா? நம்மளை விட அவங்க பவர்ஃபுல் தான். ஏன்னா அவங்க சத்துவத்திலே நிலை பெறுகிறார்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம வந்து அதையே பிரத்யேகமா பண்ணக்கூடாதுன்றது தான் சொல்லுவாங்களே தவிர நாம ஏன்னா பிகாஸ் நாம் கடைசியில என்ன ஆகும், நம் தேவ வழிபாடுல போகும்பொழுது நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம கேட்டு ஈவன் கிருஷ்ணர்கிட்ட யாருமே எதுவுமே அதாவது பௌதிக சம்பந்தப்பட்ட இது எல்லாமே நாம கேட்கவே கூடாதுன்னு தான் நமக்கு சஜஷன். பக்தர்கள் நீங்க யாரைனா பாருங்க, அதாவது ஓரளவுக்கு வந்து ஸ்டெபிளைஸ் ஆன இருக்கக்கூடிய பக்தர்கள் மத்தியம அதிகாரி நிலையில அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க எல்லாமே இறைவன்கிட்ட போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. கண்டிப்பா கேட்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அதெல்லாம் இறைவன் உடைய கிருபை, அவர் பார்த்துப்பார் என்ற நம்பிக்கை. நம்ம வெறுமனே பக்தி மட்டும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு வரும். அதுதான் நாம வந்து செய்ய வேண்டிய கடமையே கூட இல்லையா? இந்த உலக வாழ்க்கையில சிக்கி கொண்டு நாம வந்து அதாவது மீண்டும் மீண்டும் வந்து நம்ம பிறவி எடுத்துட்டே இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நாம இறை தொண்டு எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யணும். அப்படிப்பட்ட மனப்பான்மை இருந்தா மட்டும்தான் நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு மோட்சத்துக்கு போக முடியும். இல்ல நான் வந்து எல்லா வழிபாடும் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? யூ ஆர் காம்ப்ரமைசிங் யுவர் அதாவது இதை சொல்லுவாங்க டைல்யூஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்முடைய ஸ்திரமான அந்த நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து ஜெல்லாயிடும், அவ்வளவுதான். ஸோ அப்போ நம்ம அதாவது இறைவனுடைய ஸ்தானத்தையும் அவரிடத்துல நாம் ஆற்ற வேண்டிய தொண்டையுமே நாம எப்படி ஆற்ற வேண்டும் என்ற தொண்டை கூட நம்ம மறந்துடும். 10ஓடு ஒரு 11 தான் நம்ம வழிபடுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய ஃபோக்கஸ் வந்து நம்முடைய ஆன்மீக பாதையில வந்து முன்னேற்றம் அடையறதுக்கான அந்த பாதையை நாம ஏற்படுத்தி கொள்றது கிடையாது. அதனால இங்க சொல்வது எல்லாமே நம்ம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். எல்லாரையுமே அதாவது செகண்ட் அஃபென்ஸ் வந்து நாம செய்யவே கூடாது. ஸோ நிகழ்காலம் வருங்காலம் இந்த முக்காலங்களை உணர்ந்தவர்கள் என்பது மிகச்சிறந்த பக்தர்களும் ஆவர். மேல சொன்னவங்க எல்லாருமே கல்வி அறிவில் மிக அறிந்தவர்களாக இருந்தாலும் இல்லையா முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை அதாவது சார்ந்தவர்களாக இருந்தும் கூட விஷ்ணுவை சார்ந்தவர்கள் ஆக்சுவலி அப்படின்னா டிபெண்ட். விஷ்ணுவிலிருந்து நாம் யாருமே தேவர்கள் கூட வந்து தனித்து இயங்க முடியாது. விஷ்ணுவினாலே அவர்கள் இயங்குகிறார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு உயிர் பொருளுக்கு பகவான் விஷ்ணுவிடம் உள்ள உறவு பற்றியவர்களால் மிகச் சரியாக
புரிந்து கொள்ள முடியவில்லை. த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா இல்லையா? அப்படி இருந்தும் கூட வந்து எந்த அளவுக்கு வந்து டெப்தா நம்மளால புரிஞ்சுக்க முடியுன்றது வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியலன்றது வந்து சொல்றாங்க ஆக்சுவலி. ஸோ நம்ம ஓரளவுக்கு தான் இந்த ஜீவனுக்கும் ஆத்மாவுக்கும் இல்லையா, இந்த ஜீவாத்மா பகவான்ல இருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் அப்படி எல்லாமே நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ அது எவ்வாறு மேல் உலகத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்து சில நிறைய இடங்கள்ல வந்து அங்கிருந்து தான் நம்ம இங்க வந்திருப்போம்ன்ற டிபேட் வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த குரு மகாராஜுடைய கேள்வி யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ சம்டைம்ஸ் நம்ம இங்கே தான் இருந்தோம், சம்டைம்ஸ் வந்து இங்க இருந்து தான் நம்ம இருப்போம் அப்படிங்கிறது. நம்ம அதாவது கோலோகத்துக்கே போகல, இங்கேயே இருந்திருப்போம்னு சில இடங்கள்லையுமே, சில இடத்துல எல்லாமே வந்து அதாவது வைகுண்ட லோகத்துல வந்து நாம பகவானுக்கு தொண்டு ஆற்றக்கூடிய அந்த அந்த செயலை வந்து நாம் ஒரு க்ஷணம் மறந்து போனாலும் அப்படின்னா நாம இறைவனை ஒத்தவர்கள் என்ற எண்ணம் வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தையே நம்ம மறந்து அவருக்கு செய்ய வேண்டிய தொண்டையுமே மறந்து ஒரு க்ஷணம் இருக்கும் பொழுது இல்லையா, அதை வந்து நாம இந்த இடத்துக்கு வரோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட வந்து குரு மகாராஜ் கொடுத்திருந்தார். ஐ திங்க் ஈ கோட்டட் பக்தி விநாத தாகூரருடைய கோட். ஃபார் எக்ஸாம்பிள் நாம வந்து ஒரு கப்பல்ல இருந்து நம்ம அதாவது அதாவது குதிக்கிறோம்னா, அதாவது குதிக்கிறன்ற தள்ளப்படுறோம், குதிக்கிறத விட we have been forced to fall down அப்படின்னும் பொழுது விழும்பொழுது நம்மள ஏதோ ஒரு போட் வந்து நம்மள வந்து தாங்கிக்கிறதுனாக்கா அதுல நம்ம விழுந்து நம்மள ரெஸ்கியூ பண்ணாக்கா எப்படியோ அது மாதிரிதான் மேல இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்துல இருந்து நாம இந்த இடத்துக்கு வரணும்னும் பொழுது நம்மள ஏன் இங்க அனுப்பினாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், வை ஹேஸ் டு பி ஹியர் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்போது நம்ம வந்து அந்த சமயத்துல நம்மள எங்கேயாவது தள்ளிவிட போறாங்கன்னும் பொழுது ஏதாவது நம்மளை காப்பாத்துனாக்கா அதை பத்தி நம்ம கொஸ்டின் கேட்போமா, இல்ல வந்து நம்ம வந்து ஏன் இந்த இடத்துக்கு வந்தோம், ஏன் நீ காப்பாத்தின, எதுக்குன்ற கொஸ்டின் கேட்போமா, இல்ல நம்ம காப்பாற்றப்பட்டால் போரும்னு நினைப்போமா இல்லையா? காப்பாற்றப்பட்டால் போரும்னு நினைப்போம். அதுக்கப்புறம் நம்ம நிதானமா கொஸ்டின் எல்லாம் கேட்போம். ஆனா அந்த க்ஷணத்துல நாம என்ன நினைப்போம், நம்ம எப்படி சேஃப் ஆகுறதுன்றது பற்றி தான் நம்ம யோசிப்போம் இல்லையா? அது போலதான் ஆன்மீக உலகத்தில் இருந்த நாம் எல்லாருமே இந்த பௌதிக உலகத்திற்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ அதற்கான படகு தான் இந்த பௌதிக உலகம். ஓகே, இந்த படகுல தான் நாம பிரயாணிச்சுட்டு இருக்கோம் ஒரு பிரயாணியா இல்லையா? ஸோ நாம இந்த நிலையை புரிஞ்சுட்டு ஏன் வந்தோன்றது, அதனால்தான் மேக்சின்கே வந்து பேக் டு காட் ஹெட்னு பெயர் வந்ததுன்னு நம்ம குரு மகாராஜ் சொல்லியிருந்தார். ஸோ எங்கேயாவது பேக் டு காட் ஹெட்னா நம்ம மீண்டும் வந்து அந்த இடத்துக்கு போகணும் இல்லையா? அப்படின்னா ஆல்ரெடி வாழ்ந்த இடம் தான். ஸோ ஆனா அதனால தான் பேக் டு காட் ஹெட், பேக் டு ஹோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி இந்த வீடு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? வீடு இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. வீட்டுக்கு போகணுன்றது வந்து ஸோ நமக்கே வீடு இருக்கும் பொழுது நாம அந்த வீட்டுக்கு திரும்பி இப்ப எத்தனையோ ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தா கூட கடைசியில இத்தனாம் தேதிக்குள்ள நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, பிளான் பண்றோம் இல்லையா? அது போலதான். ஸோ அதனால தான் அந்த மேக்சின்கே வந்து பேக் டு காட் ஹெட்னு வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அர்த்தத்தை வந்து ரொம்ப அழகா நம்ம குரு மகாராஜ் சொல்லியிருந்தார். ஸோ ஏன்னா சில சமயங்கள்ல வந்து கன்ஃபியூஷன் ஆகும், நாம எங்க இருந்து வந்தோம், ஏன் இங்க வந்தோம், இதெல்லாம் நமக்கு ஒரு கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கொஷின்ஸ் அங்கே இறைவனை மறக்கக்கூடிய அந்த தருணம் நாம இந்த இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஓகே, தள்ளும்போது இது ரெஸ்கியூ போட், இது வந்து தற்காலிகமான போட். ஸோ நீர்லயே மிதந்துட்டு இருக்க அந்த போட்லயே நம்ம கடைசி வரலையும் வாழ்ந்துட முடியுமா இல்லையா? கப்பல்ல இருந்து குதிச்சன்றத நம்மள தள்ளி விட்டவங்க. ஸோ அதாவது இந்த இடத்துக்கு வரணுன்ற அந்த எண்ணம் நமக்கு ஏற்பட்டதால நாம் என்ன பண்றோம், இங்க தள்ளப்படுகின்றோம். அப்ப அந்த குதிச்ச அந்த டெம்பரரியா இருக்கக்கூடிய அந்த போட் வந்து நமக்கு ஸ்திரமான போட்டா? கண்டிப்பா கிடையாது. அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஆனா நாம என்ன பண்றோம், இந்த இடத்துக்கு வந்த பிறகு அதுதான் நிரந்தரம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறுகள். மேலும் இதன் பொருள், அதாவது ஒரு உயிர் பொருளுக்கு பகவான் விஷ்ணுவிடம் உள்ள உறவு பற்றி இவர்களால் மிகச்சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படின்னா எல்லாருமே இறைவனை சார்ந்தவர்கள் தான் இல்லையா? நாம் எல்லாரும் அவருடைய பின்ன பகுதிகள் தான். ஆனா அந்த உறவு முறையை பத்தி நம்மளால முழுசா ஓரளவுக்கு தான் இல்லையா, சம்பந்தம் அபிதயா பிரயோஜனம் என்பது ஓரளவுக்கு நமக்கு தெரிய வரும். ஆனால் முழுமையாக இறைவனிடத்துல நாம அதாவது தெரிஞ்சுக்க முடியாது. இதன் பொருள் எல்லையற்ற ஒருவரை பற்றி, அதாவது பகவானை பற்றி இவர்களது அறிவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதே என்பதாகும் அப்படின்னு மேல சொன்ன அந்த ரிஷி முனிகளுடைய ஞானமும் வந்து அளந்து விடக்கூடிய நிலையில தான் இருக்கு. பகவான் அன்லிமிட்டட் இல்லையா, லிமிட்லெஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு அவருடைய பவுண்டரியை நம்மளால வந்து வகுக்க முடியாது. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய அறிவோ இத்தினூண்டு தான்
இல்லையா? ஸோ அந்த இத்தினூன்லயே நம்ம வந்து இவ்வளவு ஆலோசிக்கிறோம். மேலும் இதன் முடிவு என்னவென்றால், அறிவளர்ச்சி உடையவன் என்பதாலே முழுமுதற் கடவுளை அறிந்து கொண்டான் என்று நாம் ஒருவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எஸ், வெறுமனே இது வந்து ஞானி இல்லையா? ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பகவானை தெரிஞ்சிடும், முழுசா தெரியும் நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஒரு கர்மி ஞானியால முழுசா தெரிஞ்சுக்க முடியாது, பக்தனால ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும், அவ்வளவுதான். ஓகே, கர்மி வந்து பலன் கருதும் செயல்களில் ஈடுபடுவான். அதே வந்து ஒரு ஞானி வந்து அதாவது அதாவது ஸ்பெகுலேஷன், அதாவது அவனுடைய உணர்தலை வந்து இதுதான் கரெக்டுன்னு அவன் வந்து ப்ரூவ் பண்ணுவான். இந்த இது நாம தெரிஞ்சுக்க முடியும். அதனால்தான் அவங்களால முழுசா பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியாதுன்னு இந்த இடத்துல பிரபுபாத அவர்கள் கொடுத்திருக்கார். முழுமுதற் கடவுளை பற்றி அறிவினால் அறிந்து கொள்ள முடியாது, மாறாக தூய பக்தி தொண்டினால் அறிந்து கொள்ளலாம். எஸ், பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து இறைவனை பற்றி நம்ம உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சுக்க முடியும். 18.55 இல்லையா? பக்தயாமாம் அபிஜானாதி யாவம் யஷ் சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா தத் அனந்தரம். அது ஆக்சுவலி முன்னாடி ஒரு வேர்டு நான் விட்டுட்டேன், தத் அனந்தரம் முன்னாடி ஒரு வேர்டு. ஓகே, ஸோ அது மாதிரி என்னென்ன அர்த்தம்னாக்கா, பகவானை சேவிக்கும் பொழுது இல்லையா, அவரை பற்றியான ஞானம் அவரே நமக்கு கொடுப்பார். ஓகே, அப்போ நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர் கண்டிப்பா நமக்கு கொடுப்பார். அதை கொண்டு நாம் இறைவனை வந்து புரிந்து கொள்ளும் பொழுது நம்ம அவருடைய திருநாட்டை சேர்வதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கிறது. ஆனா அது அனைத்துமே இறைவனுடைய அனுகிரகம் தான். ஓகே, விஷத்தே தத் அனந்தரம். ஓகே, விஷத்தே தத் அனந்தரம். ஸோ அது மாதிரி அந்த ஸ்லோகம், தூய உன்னத பக்தி தொண்டில் இன்றி உண்மையில் முழுமுதற் கடவுளை ஒரு நாள் வேறு ஒரு வழியில கண்டிப்பா பக்தி தொண்டுல மட்டும்தான் நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும். வேற எந்த கர்மத்தையும் சரி ஞானத்தையும் சரி இல்லையா, இந்த காம்பினேஷன் எல்லாமே நம்ம பண்ணோம்னா இறைவனை புரிந்து கொள்ள முடியாது. அனைவரிடத்திலும் பகவானை பற்றி அரைகுறை கருத்துக்களே இருக்கு இல்லையா? நம்ம எல்லாரும் ஆஃப் பேக்கடு தான். விஞ்ஞானிகளும் தத்துவ ஞானிகள் கூட தங்களது அறிவு வன்மையினால் இறைவனை அறிய முடியாதவர்களுக்காகவே இருக்கின்றனர். எஸ், ராங் டைரக்ஷன் இல்லையா? பக்தி தொன்றுக்கு வராத ஒருவரின் அறிவு நிறைந்த அறிவாகாது. எஸ், கம்ப்ளீட் நாலேஜ் வந்து எப்போ வரும்னா நம்ம பக்தி தொண்டுல வரும்பொழுது தான் நம்மளால என்ன மாதிரியான நாலேஜ் நம்ம கிட்ட இருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நாம வந்து ரொம்ப லேக்கிங்கா இருக்கும், இதெல்லாமே நம்ம வந்து இறை தொண்டுக்கு வந்தால் மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதாவிதே தேவ புதாம்புஜௌ திவ்ய பிரசாதாசேஷான் லேசானுக்ரத் கிரஹீத ஏவஹி ஜானாதி தத்வம் பகவன் மஹிமோ நாசான்ய ஏகோ அபிஷரம் விசின்வன். அதாவது ஞானிகள் முழுமுதற் கடவுளை பற்றி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அனுமானித்து கொண்டிருக்கின்றனர் இல்லையா? அவங்களுடைய அனுமான் பிரமான் இல்லையா? ஸோ பிரத்யக்ஷ பிரமான், ஹனுமான் பிரமான் மற்றும் சப்த பிரமான். சப்த பிரமான் வந்து நம்ம பக்தர்கிட்ட கேட்கறது. பிரத்யக்ஷ பிரமாணம் வந்து அதாவது கர்மிகளா இருக்கக்கூடியவங்க. எஸ், எல்லாமே கண்ணால பார்த்தா மட்டும் தான் நம்புவாங்க, அந்த மாதிரி ஒரு நிலை. ஆயினும் முழுமுதற் கடவுளையுமே கடவுளின் அருளினால் அவரது பெருமைகள் ஒருவனால் அறிந்து கொள்ள முடியாது. ஸோ அவருக்கு பக்தனானாதான் முழுதும் தன்னையே அர்ப்பணித்து தொண்டு செய்தால் மட்டுமே இறைவனை பற்றி ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். மேலும் இச்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து மாமுனிர்களும் பிரம்மலோகத்திற்கு அருகிலுள்ள எல்லாமே ஒவ்வொரு லோகத்துல இல்லையா, தப்போலோகத்துலதான் அந்த 4 குமாரர்கள் இருக்கிறது இல்லையா? இப்படி ஒன்னொண்ணுமே வந்து, ஆனா அது எல்லாமே வந்து எந்த இடத்துல இருக்க அந்த விண்மீன்கள் வந்து தெற்கு நோக்கி இருக்கிறது இல்லையா? வடக்கு நோக்கி இருக்கிறது எது? வடமீன் என்பது துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரம் தான் வந்து எல்லா நட்சத்திரங்களுக்குமே அச்சாணியா இருக்கிறது. எல்லா கிரக அமைப்புகளுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த துருவ நட்சத்திரத்தை தான் வந்து சுற்றி வரும். அப்படின்னா ஒரு வண்டிக்கு எப்படி அச்சாணியோ அது போல இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்கு அச்சாணியே வந்து துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் மேலை நாட்டு தத்துவத்தின்படி எல்லா நட்சத்திரங்களும் பல்வேறு சூரியங்களாகும். ஆனால் வேதங்களின் கூற்றுப்படி பிரபஞ்சத்தில் உள்ள ஒரே ஒரு சூரியன் மட்டுமே. எஸ், ஒரு சூரியன் தான். அடுத்து வந்து அதாவது ஒரு சூரியன், ஆனா அவன் எந்த காலாதிசயத்துல வந்து அதாவது எந்த யுகத்துல அவனுடைய பெயர் வந்து இவ்வாறு இருக்கின்றது என்பதற்கான விளக்கங்களுமே உண்டு. ஓகே, ஆனா நம்ம அந்த டைவர்ஷன் நம்ம போக வேண்டாம். பட்
இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதனால ஓரளவுக்கு இதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இப்பிரபஞ்சம் தவிர வேறு கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் உண்டு இல்லையா? அநேக அண்ட சராச்சரங்கள் உண்டு. ஸோ இப்பிரபஞ்சங்கள் ஒன்றோடு ஒவ்வொன்றிலும் எண்ணிலடங்கா நட்சத்திரங்களுமே உண்டு. எஸ் இல்லையா? கணக்கிலடங்காத நட்சத்திரங்கள். இப்போ நம்ம நைட்ல பார்த்தோம்னா அத்தனை ஸ்டார்ஸ் பார்க்குறோம் நம்ம இல்லையா வானத்துல. ஸோ அது எண்ணவே முடியாது. சப்த பிரம்மணி துஷ்பாரே சரந்த ஊரு விஸ்தரே மந்திரலிங்கைர்தசி வசிச்சின்னம் பஜந்தோ நா விதுஹா பரம். அளவற்ற வேத அறிவியல். அங்கே கர்மிகளை பார்த்தோம், இங்கே ஞானிகளை பார்க்க போறோம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து சொல்லப்படுறது போதிலும் வேத வழிபாடு அல்லது மிகச்சிறந்த கடவுள் மிக்க முழுமுதற் கடவுளை அறிவதற்கு எந்தவித உதவியும் செய்யாது. அதாவது வெறுமனே வந்து நம்ம வேத ஞானத்தை வச்சு நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? இப்போ நம்ம மந்திர உச்சாடனங்கள் எல்லாம் பண்றாங்க, நம்ம வீட்டுல யக்னங்கள் நடக்கும்போது நமக்கு ஏதாவது புரியறது அதுல கிடையாது. we are only told to put அந்த அவிர்வாகத்தை போடணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் சமர்ப்பணம் அந்த இதுக்கு வந்து நம்ம பண்றோம். ஆனா உண்மையிலேயே அந்த வேத மந்திரங்களை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. ஆனா அதே வந்து பக்தி தொண்டுல எஸ் காலையில மங்களாரத்தி பண்ணு இல்லையா? சின்ன சின்ன ஸ்லோகங்கள் வந்து கத்துக்கோ, அதை புரிஞ்சுண்டு கத்துக்கோ. நம்ம எத்தனை பாடல்கள் வைஷ்ணவ பாடல்கள் பாடுறோம், ஆனா அதனுடைய கருத்துக்கள் பாடும் பொழுதுதான் நமக்கு உண்மையிலேயே அந்த பாடல் மீது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியே வரும். வெறுமனே பாடல் மட்டும் பாடினா நமக்கு அந்த ஈர்ப்பு சக்தி வராது இல்லையா? கண்டிப்பா வரவே வராது. இப்போ நமாமீஸ்வரம் இருக்கு இல்லையா? அதை ஃபுல்லா நம்ம அதை புரிஞ்சுட்டு பாடணும்னா வில் கெட் இன் டு த மோட் ஆஃப் பக்தி. ஆழ்ந்த நம்ம மனசு வந்து அதனால்தான் நீங்க பாட்டு மட்டும் பாடாதீங்க, பாட்டினுடைய கருத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை ஏற்றினவர் யாரு? வியாசதேவர் இல்லையா? பத்ம புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இது. ஸோ அந்த லீலை இல்லையா, தாமோதர் லீலை பற்றி சொல்றது. அதனால வந்து மோட்சம் அடைந்தவங்க யாரு, நற்கதி அடைந்தவங்க யாரு? நல்ல குவேரா மற்றும் மணிகிரீவா. அப்படின்னா ரொம்ப மோசமான நிலைமையில இருந்த அவங்க அந்த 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 நிலையில இருந்து நாரத மகரிஷியிடம் இருந்து சாபத்தை பெற்ற அவர்கள் எத்தனையோ அதாவது ஆண்டுகள் காலகாலமா அவங்க வந்து அங்கேயே மரங்களாக இல்லையா? ஸோ எதற்கு அவங்க மரங்களானார்கள்? ஸோ அதாவது அவங்க அதாவது பெண்களோட வந்து குளத்துல வந்து இருந்தப்போ அந்த பெண்களாவது எழுந்து போயிட்டாங்க. ஆனா அந்த பக்கம் நாரத மகரிஷி வந்த பொழுது இவங்க வந்து உடல் மீது வந்து துணியே இல்லாம வந்து அந்த அதாவது தன்னுடைய கான்சியஸ்னஸே இல்லாத இருந்த நிலையில இருந்ததுனாலதான் வந்து அவர்கள் வந்து மரங்களாக பிறக்கணும்னு சொல்லிட்டு. அதனாலதான் லெஸ் கான்சியஸ்னஸ் இருக்கக்கூடியது லிவிங் என்டிட்டி எதுனாக்கா மரங்கள் தான் இல்லையா? ஸோ அந்த அந்த மாதிரி வந்து அதுக்கு துணிக்கினி எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ நாம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதுவாகவே தான் மாறுவோம். ஸோ இந்த ஒரு கருத்துக்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஆன வரைக்கும் வி ஷுட் கவர் அவர் செல்ஃப், நீட்டா வந்து கவர் பண்ணிக்கணும் இல்லையா? ஷோகேஷிங் நம்முடைய அதாவது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ வி ஆர் ஆல் மூவிங் டுவர்ட்ஸ் வாட் வெஸ்டர்னைசேஷன் இல்லையா? ஷார்ட்ஸ் போட்டுக்கிறது இதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? திஸ் அண்ட் ஆல் அட்ராக்டிங் த ஆப்போசிட் ஜெண்டர் இல்லையா? அதனால என்ன ஆகுதுன்னா ஆபத்து வந்து நமக்கு தான் வர்றது. ஸோ ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய இது பிரகாரமே என்னன்னாக்கா ஃபுல்லி கவர்டா இருக்கணும். ஸோ அதான் அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நம்ம இருக்கணும். அதுதான் வந்து இட்ஸ் எ குட் கலாச்சாரம் என்பது. நம்ம அப்படி இருந்த கலாச்சாரத்துலேருந்து நம்ம இப்போ என்ன ஆயிட்டோம், மாடர்னைசேஷனாக வந்து அந்த கண்ட்ரியோட கலாச்சாரத்துக்கு எல்லாமே நம்ம மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு மூவ் ஆகிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருமே நம்மள மாதிரி புடவை இந்த மாதிரிலாம் கட்டிட்டு அவங்க வராங்க இல்லையா? ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனை நம்மளால மாற்ற முடியல இல்லையா? தே ஆர் திங்கிங் அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம மாடர்ன் அப்படிங்கிற நிலைக்கு போயிடுத்துப்போம். ஸோ நம்ம சொன்னாலுமே வந்து அதாவது சேஞ்சஸ் எப்போ வரும்னாக்கா நம்ம சின்ன பிராயத்துலேருந்தே நம்ம கொண்டு வந்தால் சுலபமாக அதை கல்டிவேட் ஆகிடுவாங்க. ஆனால் இந்த அடலன்ஸ் ஸ்டேஜில் போயிட்டு நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ அது ரொம்ப ரொம்ப அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் உண்டு. அதனால வந்து நம்ம ஆன வரைக்குமே எவ்வளவு சொல்லணுமோ அவ்வளோ மட்டும்தான். அறிவுரைகள் கூட நம்ம வந்து ஓரளவுக்கு தான் சொல்லணும். அதுவும் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க கேட்கக்கூடிய நிலைமையில இருந்தால் மட்டும்தான் அந்த அறிவுரைகளை சொல்லணும். இஃப் த ஆப்போசிட் பர்சன் இஸ் நாட் இன் எ பொசிஷன் இல்லையா, அதாவது கேட்கும் தன்மையே இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச அறிவுரைகள் எல்லாம் நம்ம பொழிந்து தள்ளிடக்கூடாது. ஓகே, ஸோ அவங்க கேட்கணும். த நீட் ஷுட் பி டிமாண்ட் அவங்க கிட்ட இருந்து வரணும். எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு இதுக்கு என்ன வழின்னு அவங்க வந்து வரணுமே வழிய நாமளா தேடி போய் ஐயோ இந்த கஷ்டத்துல இருக்கே நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு நம்ம சொன்னாலுமே அது ஒரு நாள் தான் அவங்க பண்ணுவாங்க, 2வது நாள் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வலியும் வேதனையுமே புரிஞ்சு இதுக்கு வந்து சொல்யூஷன்
அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அவங்க ஏத்துண்டு பண்ணாங்கனாக்கா தட் இஸ் ரைட். ஆனா அதை வந்து செய்யலைன்னா நாம வந்து மீண்டும் மீண்டும் அறிவுரைகள் வந்து நாம சொல்லக்கூடாது. வி ஷுட் ஸ்டாப். ஸோ நமக்கு நமக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களேன்ற ஆதங்கத்துல நம்ம சொல்லலாம். இன்னொன்று நம்முடைய நாலேஜ் எல்லாமே 10 பேருக்கு போகட்டுமேன்னு சொல்லலாம். நம்முடைய நோக்கம் எல்லாம் ரைட்டா கூட இருக்கலாம். ஆனா ரிசீவ் பண்ணக்கூடியவங்களுடைய நோக்கம் கரெக்டா இல்லைன்னா அது வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க, வேஸ்டா போயிடும். அதான் நம்ம பகவத்கீதையில கடைசியில கூட வந்து சொல்வாரு இல்லையா, எத்தனை 4 பேர், யார் அந்த 4 பேர் இந்த ரகசிய ஞானம் எடுத்துரைக்கப்படக்கூடாதுன்ட்டு சொல்றது? பக்தியற்றவர்கள் இல்லையா, பக்தியை பற்றி தெரிந்திருந்தாலும் அதை பரிபாலிக்காம இருக்கிறவங்க. இந்த செகண்ட் கேட்டகரி தான் நிறைய பேர் இருக்கிறது இல்லையா. ஒன்னாவது ஃபர்ஸ்ட் சொன்ன கேட்டகரி பார்த்தீங்கன்னாக்கா பக்தியின் தரப்பு ஈடுபாடு இல்லாதவங்க இல்லையா. இந்த மாதிரி வந்து நாத்திகவாதிகள், இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த ரகசிய ஞானத்தை சொல்லவே சொல்லாதான் சொல்லிட்டார் பகவான் வந்து இல்லையா. கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில கடைசியில வரும் அது. யாருக்கெல்லாம் அந்த 4 பேருக்குமே சொல்லவே கூடாது. ஸோ அப்ப எப்படி மாதாஜி அவங்களெல்லாம் நம்ம இந்த உலகத்துக்கு மாத்தி அமைக்கிறது? ஏன்னா அதுவே நம்ம குடும்பத்திலே இருக்கிறாந்தாக்கா என்ன பண்றது அப்படின்னு நமக்கு எல்லாம் ஒரு கொஷின் வரும் இல்லையா. ப்ரேயர்ஸ் பண்ணுங்க, ப்ரேயர்ஸ் ஆட்டோமேட்டிக்லி அவங்க தான் வரணும். அவங்களாம் வந்து கேட்கக்கூடிய தன்மை ஃபர்ஸ்ட். அதனால தான் ஸ்ரவணம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னு வாங்க. இந்த ஸ்ரவணத்தை நம்ம கரெக்டா பண்ணோம்னா தான் நம்ம வந்து மிச்சம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்லி நவவித பக்திஸ்ல எல்லாமே வரும். ஸ்ரவணம் ஆன பிறகுதான் கீர்த்தனத்துக்கே போவோம். அதுக்கப்புறம் தான் ஸ்மரணம் வந்து பக்குவமா கிடைக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் தான் அர்ச்சனம் இல்லையா, பாத சேவனம், இதெல்லாமே தாஷ்யம், சாக்கியம், அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம், இதெல்லாமே வந்து நெக்ஸ்ட் லெவல் அது. ஆனா இந்த முதல்ல இருக்கக்கூடிய ஸ்ரவணம் இல்லைன்னா எதுவுமே நம்ம முன்னுக்கு போகவே முடியாது. அதனால ஒன் மஸ்ட் கேட்கக்கூடிய தன்மையை வந்து ஒருத்தர் வளர்த்துக்கணும். கேட்கக்கூடிய தன்மை இல்லைன்னா அவங்க ஆன்மீகத்துல வந்து வளரவே முடியாது. ஐயோ இது தூக்கமா வருதே அப்படின்வாங்க, சில பேருக்கு உண்டு. ஆரம்ப கட்டத்துல இதெல்லாமே நிகழக்கூடிய ஒன்று தான் இல்லையா. ஆனா நம்ம இறைவனிடத்துல ப்ரே பண்ணிக்கணும் தூக்கம் வர்றது. ஏன்னா பிகாஸ் தூக்கமெல்லாம் என்னது, நமக்கு பாவத்தினுடைய விளைவுகள் தான். அதாவது தடைக்கற்கள். தடைக்கற்கள் நம்ம வாழ்க்கையில எத்தனை அனுபவிக்கிறோமோ அத்தனையுமே பாவத்தினுடைய விளைவுகள் என்று பொருள். ஓகே, நாம செய்திருந்த கர்ம பலன்களை தான் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால அதை வந்து இறைவனுடைய கருணையால வந்து நம்ம வந்து ரட்சிக்கப்படலாம். அதனால்தான் எப்பவுமே எந்த ஒரு பக்தி தொண்டு புரிந்தாலும் அந்த பக்தி தொண்டு வந்து நம்ம இறைவனிடத்துல ஒவ்வொரு க்ஷணமுமே வேண்டிக்கணும். இந்த இந்த செயல் வந்து இந்த பக்தி தொண்டை வந்து நான் செவ்வனே பண்ணணும் இல்லையா. அது சின்ன பக்தி தொண்டா கூட இருக்கலாம் இல்லையா. காலையில மங்களாரத்துக்கு எழுந்து நான் சேவிச்சுக்கணும் அப்படிங்க நான் நினைக்கிறது வந்து இறைவன்ட்ட வந்து பிரார்த்திச்சுக்கணும் முன்னாடிக்கே. ஓகே, இந்த சேவையை நான் தினமும் நான் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து டெய்லியுமே வேண்டும். ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனுடைய கருணையால் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறது வந்து நமக்கு புரிய வரும். அந்த ஒரு மனசு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம இறைவனுடைய உயர்வான ஸ்தானத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. வீல் கெட் பஃப்ட் அப் வித் அவர் ஓன் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. நான் தான் செய்தேன் இல்லையா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நமக்கு நிறையவே வர ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த அகங்காரத்தை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கலி இறைவனை மறக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அதனால ஒவ்வொரு பக்தி செயலுமே நாம ஆற்றுகின்றோம் என்று நினைக்க கூடாது. அட் த மெர்சி ஆஃப் பரம்பரா இல்லையா. கருணை பரம்பரா, குரு பரம்பரையினுடைய கருணையும் மற்றும் இறைவனுடைய கருணையால தான் இதெல்லாம் நாம ஆற்ற முடிகிறது என்பதை தெரிஞ்சுக்கணும். அது சின்னதான். இப்போ நம்ம ஒரு விளக்கு ஏத்தணும், இது கூட இறைவனுடைய கருணை தான். இல்ல நம்ம கருணை இல்லைன்னா இந்த செயலை பண்ண முடியாது அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். காமை ஸ்ததைஸ்தைர் ஹிருதஞானா பிரபத்யந்தே அந்ய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்யா நியதஸ்வயா. பௌதிக ஆசைகளினால் கவரப்பட்டோர் தேவர்களை சரணடைந்து அவர்கள் இயல்புக்கேற்ற ஒழுங்குமுறை விதிகளின்படி அவர்களை வழிபடுகின்றனர் இல்லையா. நமக்கு என்ன முடியறதோ அதை ஃபாலோ பண்ணி அதையே நாம சிஸ்டமா கொண்டு வந்து நம்ம வீட்டுல அதாவது ஒரு 2-3 தரமலைக்கு எடுத்துட்டு போய் இல்லையா, உண்மையிலே நம்ம இப்படி வழிபடணுமா இல்லையான்னே தெரியாம இல்லையா, எப்படி வேணாலும் தம் தம் நியமம் ஆஸ்தாய இல்லையா, நம்முடைய நியமங்களை நாம செயல்படுத்தி இல்லையா வழிபடுறோம். தேவர்கள் எல்லா தேவர்களுக்குமே ஒவ்வொரு கடமைகள் என்று. இப்போ இந்திரன் எடுத்துனாக்கா வருண பகவான் இல்லையா. சோ மழை பொழிவது, மழையினால் விளைச்சல், இதெல்லாமே உண்டு. சோ நம்ம மழை வேண்டி இந்திரனை, அதுக்கப்புறம் சூரிய ஒளியை வேண்டி சூரியனை. நம்ம வந்து ஒவ்வொரு தேவதைக்குமே அவங்கவுங்களுடைய டியூட்டி உண்டு. அதை அடையறதுக்காக நாம் என்ன பண்றோம், அவங்களுக்கு நம்ம செயல் அதாவது வேண்டுதலை வைக்கிறோம் இல்லையா. வேண்டுதல் வைக்க கூடாது, அவங்களுக்கு நாம நன்றிகளை செலுத்தும் இல்லையா. சோ நன்றிகளை செலுத்தும் போது அதுதான் வந்து தட் இஸ் ஹவ்
மனிதனுக்கும் தேவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவங்களுடைய கடமையை அவங்க செய்தாங்க. அவங்களுக்காக நாம வந்து நன்றியை செலுத்தி தான் இப்போ வந்து சங்கராந்தி வருது இல்லையா, பொங்கல் வரும்போது என்ன பண்றோம், நம்ம எல்லா படையிலுமே சூரிய பகவானுக்கு வைக்கிறோம். தட் இஸ் த கிராட்டிடியூட், இட்ஸ் அ நன்றி கடன். ஸோ அப்போ அடுத்த ஒரு வருஷம் முழுசுமே நமக்கு சூரிய பகவான் வந்து பிரகாசத்தை கொடுத்து நம்மளை வந்து நோய் நொடி இல்லாம பார்த்துப்பார் அப்படிங்கிறது வந்து உண்டு இல்லையா. ஸோ நன்றி கடனை தான் செலுத்தணுமே ஒழிய சூரியனே எனக்கு நீ வந்து எப்பயுமே பிரகாசத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அவங்க கிட்ட வந்து நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு வியாபாரத்தை பண்ணக்கூடாது. ஸோ நாம் என்ன, அவங்களும் பௌதிகத்துக்கு உட்பட்டவர்கள் தான், அவங்க 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது, தத்துவத்துல நிலை பெற்றிருப்பவர்கள். அவங்களுக்கும் அந்த பௌதிக குணம் உண்டு இல்லையா. ஸோ இஃப் இட் இஸ் பிகமிங் அ பிஸ்னஸ் என்னும்போது நீங்க ஒரு வாட்டி நீங்க வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் ட்ரையல் எடுத்துட்டு வந்துட்டு அடுத்த வாட்டி நீங்க செய்யலைன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆதி தெய்வீகம் எனக்கூடிய அந்த அந்த ஒரு துன்பத்துக்கு நம்மளை ஆட்படுத்தி விடுவார்கள். ஸோ இதை நம்ம இந்திரனுடைய இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. கோவர்தன லீலையில இல்லையா, பகவான் இந்திர பூஜை, அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வருஷம் இந்திர பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, நல்ல விளைச்சல் இதுக்கு எல்லாத்துக்குமே இல்லையா, மழைக்காக வேண்டி. ஸோ இந்திரனுமே வந்து அதை கண்டு அவனும் அகம்பாவத்தை கொண்டான், தான் இல்லை என்றால் இவர்களுக்கு எதுவும் இல்லை என்ற அகம்பாவம். உண்மையிலே அவன் படைக்கப்பட்டது அவன் மழையை வந்து கொடுப்பதற்காகத்தான் இல்லையா. ஸோ அவனுடைய கடமை அது. அதுல அந்த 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 செயலுமே இறைவனுடைய அதாவது அவருடைய ஆற்றலால் வந்து செயல்படுத்துகிறார். இந்திரன் தனித்து எதுவும் செயல்படுத்த முடியாது. ஸோ இன்டைரக்ட்லி நாம் எல்லாருமே நன்றிகள் யாருக்கு சொல்லணும்னா பகவானுக்கு தான் சொல்லணும். டைரக்டா வந்து அவர் செயல்படலனாலும் இன்டைரக்டா அவர் மூலியமா எல்லாமே செயல்படுத்த வைக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த தண்ணீர் வந்து அப்போ அவரை வந்து செயல்படுத்த இந்த ஒரு பிற்காலத்துல வந்து எதுக்கு கிருஷ்ணர் அந்த லீலை நிகழ்த்தினார் என்பது யாராவது நம்ம உணர்ந்தோமா? பிற்காலத்துல என்ன ஆகுனாக்கா மெயின் பர்பஸ் ஆஃப் வர்ஷிப்பே நம்ம எல்லாரும் மறந்து போயிடுவோன்றதுக்காக தான் இந்த லீலையை நிகழ்த்தினார். நாம் யாரை வணங்க வேண்டும்? எல்லாம் வல்ல இறைவனை வணங்க வேண்டும். அதுவும் எவ்வாறு வணங்க வேண்டும்? எதையுமே எதிர்பார்க்காம வணங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது கான்செப்ட். இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம், ஓ இந்த கடவுளை வேணும்னா இதை கொடுப்பாரு, அந்த கடவுளை வேணும்னா அதை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் என்ன பண்றோம், அந்தந்த இடங்களுக்கு ஓடி போய் நாம நம்முடைய இந்த பௌதிக தேவைகளுக்கு அவங்கள உபயோகப்படுத்துறோம். அவங்கெல்லாம் அதை நமக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. நாம பகவானை சேவிக்கும் பொழுது நாம அறப்பழக்கங்கள்ல கண்டிப்பா இருப்போம், பாவங்கள் செய்யாம இருப்போம். நம்ம அந்த ஒரு சூழலை வந்து நாம ஏற்படுத்திக்கும் பொழுது எல்லாமே அந்த பாசிட்டிவான ஒரு நிலை வரும்பொழுது ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், இந்த மும்மடங்கு துயரங்கள் இல்லாம ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனாலதான் நம்மளை வந்து எப்பவுமே இட் ஹஸ் பீன் டைரக்டட் டு வர்ஷிப் டு பகவான் எதுக்குன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாருமே தே ஹவ் பீன் எம்பவர்ட் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி இல்லையா. அவங்களுக்குன்னு ஒரு அதிகாரம், அவங்களுக்குன்னு ஒரு கடமை எல்லாமே இறைவனாலதான் வழங்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம அவங்களையே பிரதானமா நினைச்சு நாம செய்யறது வந்து மிக தவறான வழியில வழிபாட்டு முறை செய்யறோம் அப்படிங்கிறது பகவத்கீதையிலுமே வந்து பகவான் சொல்லியிருக்கார். இட் ஹஸ் பின் ராங்லி வர்ஷிப்ட் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அதனால மந்திர லிங்கேர் விவச்சின்னம் இவ்வழியில் இவ்வழிபாட்டினால் கர்மிகள், ஸோ அதாவது நாம் எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறதுக்காக நம்ம செய்யறோம் இல்லையா. ஸோ பௌதீக வளங்களாக ஆடு மாடுகள், தனதானியங்கள், எழில்மிக்க மனைவியர், ஏராளமான வேலைக்காரர்கள் போன்றவற்றை பெறுவதற்கான வரங்களை பெறலாம் இல்லையா. ஸோ அழகான மனைவி வேணும்னா உமாதேவிக்கு உபவாசம் இல்லையா. ஸோ நல்ல மனைவி அமையணும்னாக்கா உமாதேவிக்கு உபவாசம் இருக்க, அதாவது ஆண்கள் இருந்தா அவங்களுக்கு வந்து நல்ல மனைவி வாய்க்க பெறுவாள் அப்படிங்கிறது வந்து உண்டு. ஆயினும் இப்பௌதிக வளங்களினால் ஒருவன் முழுமுதற்களை பற்றி அறிய இயலாது. உண்மையிலே வழிபாட்டினால் நாம் யாரை பற்றி புரிந்து கொள்ளணும், எல்லாம் வல்ல இறைவனை பற்றி புரிந்து கொள்ளணும். ஸோ அப்பதான் நம்முடைய வாழ்க்கை என்னன்னு தெரிய வரும். அதை பற்றி தெரியாம நாம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையே வந்து உண்மை என்று எண்ணிக்கொண்டு ஸ்திரமானது என்று எட்டர்னல் அப்படின்னு நினைச்சுட்டு அதுக்காக நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம் பாருங்க, அதுதான் தவறு. ஸோ நம்ம கடமையை நம்ம ஆற்றணும். ஓகே, உழைக்காம இருக்க முடியாது, உழைக்கணும். ஆனா உழைக்கிறதுக்காகவே வந்து அனுபவிக்கிறதுக்காக உழைக்க கூடாது, அது தவறு. ஸோ நோக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நோக்கத்தை நாம வந்து சரிப்படுத்திக்கணும். இறைவன் தொண்டிற்காக என்று எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் அந்த அந்த ஜீவன் வந்து சுலபமாக பக்குவம் அடைவான். தன்னுடைய புலன் நுகர்ச்சிக்காகவும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய நாடு, தன் வீடு, தன் நாடு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகும்பொழுது அது பந்தத்தை ஏற்படுத்தி நாமள வந்து கீழான ஒரு, அதாவது உலகத்துக்கு மீண்டும் மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இறைவனை அடைவதற்கான மார்க்கத்தை நாம் தேடணுமா இல்ல மீண்டும் முன்னோர் உடலை ஏற்பதற்கான அந்த மார்க்கத்தை நாம் தேடிக்கொள்ளணுமா என்பதை நம்முடைய வழிபாட்டு முறையில தான் நாம் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரி